Jaya Shri Chaitanya Jaya Nityananda. Jaya Shri Chaitanya Jaya Nityananda. Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jaya Jaya Shri Chaitanya Jaya Nityananda. Jaya Jaya Shri Chaitanya Jaya Nityananda. Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jaya Jaya Shri Chaitanya Jaya Nityananda. Jaya Jaya Shri Chaitanya Jaya Nityananda. Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Hare Krishna. Hare Krishna. Prayer start பண்ணிடுங்க. Initial prayers கொண்டு. Yes, I heard come. I'm on the class. Yeah. Hare Krishna, start பண்ணலாமா? ஓம் அக்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலா சலாகயா சக்ஷுரம் விலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மய்யா ததாதி ஸ்வபதாதிகம். ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீனபந்தோ ஜெகத்பதே கோபேஷு கோபிகா காந்தா ராதா காந்த நமஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சா கல்பதருப்யஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாத்சாதி கௌர பக்த விருந்தா. நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமினீதி நாமினே. நாமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादी पांचातादशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. எல்லாரும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராமா ஹரே ராமா ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா Krishna Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Namo Bhagavate Vasudevaya. Hare Krishna. Yes, Mohandas Prabhu share பண்ணலாம் நீங்க. Hare Krishna Mathaji. ஹரே கிருஷ்ணா. சோ நேத்து என்ன பார்த்தோம் ஞாபகம் இருக்கா? எங்கேயோ படிச்ச மாதிரி இனிஷியல் ஒபைசன்சஸ் 7 to இன்னைக்கு 38 வரைக்கும் கண்டிப்பா பண்ணலாம். நம்ம வந்து கிருஷ்ணர் வந்து ஏன் வந்தார்ன்ற டாபிக் உண்டி பார்த்தோம். சைத்தன்யா ஏன் வராருன்றது அப்புறம். It's 320 Mathaji, is it? Fourth chapter Prabhu. Fourthல 420. That's confused. No problem Prabhu. So நம்ம வந்து 38 ஸ்லோகங்கள் வந்து கிருஷ்ணர் ஏன் வந்தார்ன்றதா பார்க்க போறோம். ரைட். சோ இன்னைக்கு வந்து இல்ல சைத்தன்யர் இல்ல, சைத்தன்யர் நடுவ வரும். இப்பத்திக்கு நம்ம பண்றது அதனாலதான் கிருஷ்ணர் நான் சொன்னேன் இல்ல, கிருஷ்ணரை பின்னாடி எதுக்கு போடுறேன்றத சொல்றேன்னு. கிருஷ்ணர் ஏன் வந்தாருன்றதா இன்னைக்கு முக்கால்வாசி டிஸ்கஷன் இருக்கும். சரிங்களா? நேத்து வாசிக்காதவங்களை வாசிக்க சொல்லுங்க. வெரி நைஸ். சோ நேத்து யாராவது வாசிக்கலன்னா வாசிங்க. கிருஷ்ணா பிரபு ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்க ரொம்ப நாள் அப்புறம் பிருந்தா ஜெய் மாதாஜி, ரூபினி மாதாஜி, நீங்க எல்லாம் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணுங்க. பக்தி இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதனால வந்து நம்மளுக்கும் பவர் வரும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஏ யதாமாம் பிரபத்யந்தே தாம் ததைக்வ பஜாம்யஹம் மம வர்த்தமானு வர்த்தந்தே மனுஷ்யா பார்த்த சர்வஷஹ. கேட்கிற மாதிரி இருக்குங்களா? பகவத்கீதை ஸ்லோகம் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிங்க அப்படியே. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna.
in whatever way my devotees surrender unto me, I reward them accordingly. Everyone follows my path in all respects. O son of Pritha. Purport padikka Mataji. படிங்க மாதாஜி. In the 4th chapter of the Bhagavad Gita, Lord Krishna affirms that formerly, some 120 million years before the Battle of Kurukshetra, he explained the mystic philosophy of the Gita to the sun god. The message was received through the chain of this disciplic succession, but in course of time, the chain will being broken somehow or other. Lord Sri Krishna appeared again and taught Arjuna the truths of the Bhagavad Gita. At the time of Lord spoke the verse PG 4.11 to his friend Arjuna. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ என்ன சொல்றாரு, வெரி இம்பார்ட்டன்ட் வேர்ட்ஸ் பகவத்கீதால. இது வந்து யார் என்னோட எப்படி சரண்டர் ஆறாங்களோ அந்த விதத்துல நான் ரிவார்ட் பண்றேன்னு. சோ இந்த வேர்ட்ஸோட கண்டினியூஷன் வந்து யார் எவ்வளவு சரண்டர் ஆறாங்களோ அந்த லிமிட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம அர்ஜுனர் எடுத்தீங்க வச்சுக்கோங்களேன், அவர் வந்து எப்படி சரண்டர் ஆறாரு, ஸ்நேகத்த ரூபத்துல, ரைட்? அதனால அவர் அந்த மாதிரி ரிவார்ட் பண்றாரு. அதே மாதிரி இப்போ வந்து ஒரு கோபிகளோட சரண்டர், அவங்க 2 பேருமே சரண்டர் தான், அவங்களோட பாவம் வேற. அப்போ வந்து அவர் அந்த மாதிரி, இது இனிமே வரப்போகுது, பட் நான் உங்களுக்கு ஷார்ட்டா சொல்றேன், அந்த மாடல்ல அவர் வந்து ரிவார்ட் பண்றாரு. இன்ஃபேக்ட் அர்ஜுனரோட இருக்கச்சே அர்ஜுனருக்கு ஒண்டி அவர் ஃப்ரெண்டுன்றது மறக்கிறது இல்ல. அதாவது இவர் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்னு கிருஷ்ணரும் மறந்துடுவாரு. அதுதான் யோகமாயா. இந்த வந்து லீலையில என்னன்னா, யசோதாமா வந்து குச்சி எடுக்கிறச்சே கிருஷ்ணர் ஏன் அழுறாருன்னா அவர் ஆக்டிங் பண்ணல. நம்ம நினைக்கிறோம் இல்ல அவர் டிராமா பண்றாரு, டிராமா எல்லாம் இல்ல, நிஜமாவே ஒரு குழந்தை மாதிரி. ஏன்னா அப்பதான் அவரால் அந்த பாவத்தை என்ஜாய் பண்ண முடியும். ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற பாவம். நான் உங்ககிட்ட ஒண்ணு சொன்னேன், நான் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு புதுசா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எடுக்கிறதுக்கும் உங்களுக்கும் என்ன டிஃபரன்ஸ், இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப் பில்ட் ஆயிருக்கு, ரைட்? குரு ஸ்டூடெண்ட் என்ற ரிலேஷன்ஷிப்க்கு மேல நான் சொல்லி கொடுக்குறேன், நீங்க கேக்குறீங்கன்ற ரிலேஷன்ஷிப்க்கும் மேல, ரைட்? இப்ப வந்து நான் என்ன கிண்டல் எடுத்தாலும், யார என்ன வம்பிழ்த்தாலும் தப்பாவே எடுத்துக்க மாட்டீங்க. இதுவே நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல போய் நான் கிண்டல் அடிக்காம உங்களை பொண்ணு மாதிரி நினைக்கிறோம் மாதாஜி. ரிவர்ஸ் மாதாஜி, நான் தான் எல்லாரும் விட எல்டர்ன்னு சொல்லி வச்சிருக்கேன், நீங்க இப்படி சொல்லிட்டு. இல்ல இல்ல இல்ல, நான் அந்த குரு கெலாட்டரை சொல்லல, நான் ஜென்ரலா எல்லார்கிட்டயுமே ஓட்டிட்டு இருப்பேன், நான் தான் எல்டஸ்ட் அப்படின்னு. சோ அந்த அர்த்தத்துலதான். பட் எல்டஸ்ட்னா நான் யங்கஸ்ட் மாதாஜி. கரெக்ட். ஹரே கிருஷ்ணா. சோ எதுக்கு சொல்றேன்னா, இப்போ அந்த ரிலேஷன்ஷிப்ல தான் என்ஜாய் பண்றது எப்படி இருக்கு இல்ல வச்சுக்கோங்களேன். டெய்லி வந்து இப்ப வந்து ஞானம்ன்றது ஒண்ணு, பட் ரிலேஷன்ஷிப் பண்றது ஒண்ணு, ரைட்? இப்ப வந்து நான் அதே அர்ச்சமாவா இருப்பேன், ஆவரேஜ் லெவல் ஆஃப் டீச்சிங், பட்டு மோசமான சிங்கிங்னாலும் உங்களுக்கு என்ன வருது, சரி மாதாஜி நீங்களே சொல்லி கொடுங்க. ஏன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேல அந்த குவாலிட்டியான்றதை விட அந்த குவான்டிட்டி எவ்வளவு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்கன்றதை விட யாரு கொடுக்குறாங்கன்றது இம்பார்ட்டன்ட் ஆயிடும், ரைட்? அதேதான் கிருஷ்ணரும் சொல்லிட்டு இருக்காரு. அவர் யார் எப்படி வேணுமோ அதே மாதிரி கொடுப்பாரு. இப்போ நம்ம வந்து எனக்கு நகைதான் வேணும் கிருஷ்ணா, ஆனா அந்த நகையில ஒரே ஒரு சின்ன கமல், அதுவும் ஆர்டிபிஷியல் வாங்கி கொடுக்குறேன்னா, சரி உனக்கு நகை வச்சுக்கோ, நான் ஆர்டிபிஷியல் வாங்கிக்கிறேன்னு, கரெக்ட்? நாங்க அதுக்குதான் நான் வாசுதேவர் தத்தா சொன்னாராம், உன்கிட்ட நிறைய இருக்கு, அண்டங்கள் நிறைய இருக்கு, ஒரே ஒரு அண்டம் மிஸ் ஆனா நீ என்ன ஃபீல் பண்ண போறியான்னு. கிருஷ்ணர் சொல்றாரு, பிரச்சனையே இல்லை, நான் அண்டம் ஃபுல்லா லிபரேட் பண்ணிடுவேன், நீ ஃபீலே ஆகாத. ஆனா என்ன பிரச்சனை வரும்னா, அங்க போன அப்புறம் அவங்க டிவோஷனல் சர்வீஸ் பண்ணுவாங்களா, அங்கதான் பிரச்சனை. நான் ஒரு அண்டத்தை டிசப்பியர் பண்றதுக்கோ இல்ல அந்த ஃபுல் அண்டத்தை தூக்கி என் தலையில வச்சுக்கிறதுக்கும் பிரச்சனை இல்லை. ஆனா அங்க வந்து ஐயோ கிருஷ்ணர் இப்படி இருக்காரு, ஐயோ இவங்க இப்படி பண்றாங்கன்னு நம்ம சண்டை போடாம ஒத்துமையா டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுக்கு இருப்போமா என்ற ஒரு பிரச்சனையில தான் அவர் மேட்டிட்டு இருக்காரு, சரிங்களா? அந்த ஒரே ஒரு டவுட் அவருக்கு கிளாரிஃபை பண்ணிட்டோம் வச்சுக்கோங்களேன், நம்ம கோலோக்கால புக் பண்ண இடம் வந்து அவர் புக் பண்ணி வச்சிருக்காரு, ரைட்? அதுல வந்து நம்மளை கூப்பிட்டு உட்கார வச்சிருவாரு. சோ அந்த ஒண்ணு என்னன்னா, நம்ம வந்து அங்க செட் ஆவோமா, நம்ம சொல்லுவோம் இல்லையா, பெங்களூர் கிளைமேட் எனக்கு ஒத்துக்குமான்னு தெரியாது மாதாஜி அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க, சென்னையில இருக்கிறவங்க. நீங்க மாதாஜி இப்ப கிளைமேட் பிரச்சனை இல்ல, நம்ம மைண்ட் பிரச்சனை. நம்ம எல்லாரும் ஒன்னா ஒத்துமையா இருப்போமா என்ற டவுட் அவர்கிட்ட வரதோ இல்லையோ நம்மளுக்கே இல்ல, ரைட்? இல்ல மாதாஜி நம்ம என்ன இருந்தாலும் நம்ம இப்படி ஒத்துமையா இருப்போம் அப்படின்ற கான்பிடன்ஸ் நீங்க கொடுத்தீங்கன்னா, உங்களுக்குள்ள வந்துச்சுன்னா உங்களுக்கு அவருக்கு டவுட் தீர்ந்துடும். சோ அந்த ஒண்ணுதான் நம்மள இங்க ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கு, சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லோகம். அடுத்து கிருஷ்ணா பிரபு வாஸ்பர். எஸ், வெரி நைஸ். मोरा पुत्र मोरा शाखा मोरा प्राणपति येई भावे येई मोरा कारे शुद्ध भक्ति आपना के बाधा माना हमारा सामहीना सेई भावे हे हाई आमी ताहारा आदिना. हरे कृष्णा.
If one cherishes pure loving devotion to me, thinking of me as his son, his friend, or his beloved, regarding himself as great as and considering me is equal or inferior, I become subordinate to him. Perfect. In the Chaitanya Charitamrita, 3 kinds of devotional service are described, namely Bhakti, ordinary devotional service, Sutta Bhakti, pure devotional service, and Vaidyavadi Bhakti, mixed devotional service. When devotional service executed with some material purpose involving fruitive activities, mental speculations, or mystic yoga, it is called mixed or adulterated devotional service. Besides Bhakti Yoga, the Bhagavad Gita also describes Karma Yoga, Jnana Yoga, and Dhyana Yoga. Yoga means linking with the Supreme Lord, which is possible only through devotion. Fruitive activities ending in devotional service, philosophical speculation ending in devotional service, and the practice of mysticism ending in devotional service are known respectively as Karma Yoga, Jnana Yoga, and Dhyana Yoga. But such devotional service is adulterated by the 3 kinds of material activities. For those grossly engaged in identifying the body as the self-pious activity or Karma Yoga is recommended. For those who identify the mind with the self-philosophical speculation or Jnana Yoga is recommended. But devotees standing on this spiritual platform have no need of such material conceptions or adulterated devotion. Adulterated devotion service does not directly aim for love of the Supreme Personality of Godhead. Therefore, service performed strictly in conformity with the revealed scriptures is better than such Vaidya Bhakti, because it is free from all kinds of material contamination. It is executed in Krishna consciousness solely to please the Supreme Personality of Godhead. Those who are spontaneously devoted to the Lord and have no aims for material gain are called attracted devotees. They are spontaneously attracted to the service of the Lord, and they follow in the footsteps of self-realized souls. Their pure devotion, Shuddha Bhakti, manifested from pure love of God, surpasses the regulative principles of the authoritative scriptures. Sometimes loving ecstasy transcends regulative principles. Such ecstasy, however, is completely on the spiritual platform and cannot be imitated. The regulative principles help ordinary devotees rise to the stage of perfect love of Godhead. Pure love of Krishna is the perfection of pure devotion, and pure devotional service is identical with spontaneous devotional service. Flawless execution of regulative principles is exhibited in the Vaikuntha planets. By strictly executing these principles, one can be elevated to the Vaikuntha planets, but spontaneous pure loving service is found in Krishna Loka alone. Hare Krishna. Hare Krishna. So okay, இப்போ வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, கிருஷ்ணரோட என்ன ரிலேஷன்ஷிப்ல இருக்காரோ அவர் அது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சிலர் பையனா எடுப்பாங்க, யசோதாமா ஃப்ரெண்டா நினைப்பாங்க. இப்போ வந்து ஃப்ரெண்டா நினைக்கிறச்சே அவர் ஈக்குவலாவும் நினைக்கலாம், எங்கவா குறைச்சலாம். சன்னா நினைக்கச்சே எப்பவுமே குறைச்சலா தான் நினைப்போம். ஃப்ரெண்டா இருக்கச்சே எது வேணா ஆகும். அதாவது அவரோட ஃப்ரெண்டு வந்து அவர் மேல ஏறி உட்காருவானா, உட்காந்துட்டு என்னை விட குறைச்சல் தான். கோலோகா இல்ல, அது என்னது, நம்ம கோவர்தன மலை தூக்கறச்சே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்களாம், என்ன நீ பெருசா பண்ணன்னு நினைக்கிறியா, நாங்கெல்லாம் கூட குச்சி கொடுத்து என்டர் பண்ணி ஹெல்ப் பண்ணோம் தெரியுமா, சும்மா நீ ஒண்டி தூக்கி வச்சேன்னு நினைக்காத, நாங்க வச்ச குச்சினாலதான் நின்றுச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பல வகைகள்ல கலாட்டாச்சு. உங்ககிட்ட சொன்னா இல்ல லெவல் 2 தனேஸ்வரி மேம் கிளாஸ் கிட்ட சொன்னா, கோலோகத்துல நம்ம பெண்கள், அதாவது கோபிகள் கிட்ட பிரச்சனை ஆயிட்டு அவர் கோபா கிட்ட போய் அவர் போட்ட சண்டை, இந்த கிளாஸ்ல சொன்னா இல்ல இல்லையா? எங்களுக்கு சொல்லல மாதாஜி. சரி, இன்னைக்கு சொல்றேன், ஞாபகப்படுத்துங்க. சோ
என்னன்னா அவர் வந்து நினைக்கிறாரு ஓகே இவர் வந்து ஈக்குவலான்னு. ஏன்னா இந்த மாதிரி நிறைய கதைகள் போயிட்டே இருக்கும் இல்லையா ஒண்ணு. சோ எது ரொம்ப முக்கியம் நம்ம நினைக்கிறோம் அவர் என்ன ஆக்சுவலா நினைக்கிறாருன்னா அவர் இன்ட்ரெஸ்ட் பண்றது பிரேம பக்தி பாவ பக்தி. மாதாஜி அப்ப ஏன் நம்ம பிரேம பக்தி பண்ணாம வைதி சாதன பக்தி பண்றோம் அப்படின்னு. ஏன்னா இப்போ நம்ம இருக்கிற நிலைமை என்னன்னா கர்ம காண்டா ஸ்டேஜ். கர்ம காண்டா ஸ்டேஜ்னா உங்க எல்லாருக்குமே தெரியும். யோகா கிருஷ்ணரே இல்ல, நான் என்ன பத்தி தான் நினைக்கிறேன். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஈஷோ உபனிஷத்துல கூட நம்ம படிச்சோம் ரைட். வித்யாம் ஓகே அந்தம் தம பிரவிஷந்தி வித்யாம் உபாசதே ததோ பூயைவதே தமோ யயு வித்யாம் யாம் ரதாக. என்ன வித்யான்றது என்ன, அவித்யான்றது என்ன, டோட்டலா வந்து இக்னோரன்ஸ், அதாவது கிருஷ்ணர் இருக்கிறதே தெரியாதது. அது வந்து ரொம்ப மோசம். ஏன்னா அது என்ன பண்றது, நம்மள வந்து இந்த பௌதிக வாழ்க்கையில கட்டுப்படுத்துது. ஓகே அக்ரீடு. அப்போ வந்து வித்யா இன்டெலிஜென்ஸ் தானே அப்படின்னா இல்ல, வித்யா இன்னும் டேஞ்சரஸ்ன்றாங்க. ஏன்னா வித்யான்றது இவங்க என்ன சொல்றாங்கன்னா 2 கேட்டகரி இருக்கு. ஒண்ணு வந்து ஞானி. சோ ஞானி வந்து கரெக்ட் தான், எனக்கு வேண்டாம் எனக்கு மேட்டர் வேணாம்னு சொல்றாரு. ஆனா கடைசியில என்ன, எனக்கு வேண்டாம்னு சொல்லி நேத்தின்னு சொல்லி வேற எதுலயும் அட்ராக்ட் ஆவாங்க. ரைட். என்னால ஒண்ணு இல்லாம இருக்கவே முடியாது. சின்ன பொண்ணா சொன்ன கதைதான். மருந்து சாப்பிடுறச்சே குரங்க நினைக்காதானா, கண்டிப்பா குரங்க தான் நினைப்போம். கரெக்டா இல்லையா? கம்பல்சரியா வரும். சோ அந்த மாதிரி எது பண்ணாத நீதின்றமோ அதுதான் சோ அதனால வந்து நம்ம வந்து பார்த்தோம் பல்கு வைராகியா அண்ட் யுக்த வைராகியா. பல்கு வைராகியா என்ன, அவங்க வந்து இருக்கிற கிருஷ்ண சம்பந்த வஸ்துவா கூட விட்டுறாங்க. ரைட். அவங்க வந்து என்ன, அவங்க இருக்கிறதுலயே ரொம்ப கிருஷ்ணருக்கு இம்பார்ட்டன்டான விஷயம் ஹரி சம்பந்த வஸ்து. ரைட். முமுக்ஷிபி பரிராகே, அதுதான் என்னது வைராகியா பல்கு கச்சதே அப்படின்னா கிருஷ்ணருக்கு சம்பந்தமான வஸ்து கூட அவங்க விட்டுடுறாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். ரைட். சோ அது அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதான் நம்ம கத்துக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஏன் யோகா அப்படின்றதெல்லாம் இது கிராஜுவலா எரிவேட் ஆகுது. வர்ணாசிரம் பண்ற மூலமா நம்ம ஸ்லோவா ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம பாவ பக்திக்கும் பிரேம பக்திக்கும் வருவோம். யோகா பண்றதை விட நம்மளோட ஞான யோகா மச் பெட்டர். ரைட். ஆனா ஞான யோகாவை விட பிரேம யோகா, அதை விட வந்து கோபிகளோட பிரேம, நம்மளோட ராதாராணியோட பிரேமன்றதெல்லாம் நம்ம நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ல நம்மளோட 10வது ஸ்லோகத்துல நம்ம படிச்சிருக்கோம். ரைட். ஆனா இது வந்து ஏன் இப்படி அப்படின்னா நம்ம கிராஜுவலா தான் பண்ண முடியும். யோகானாலே லாஸ்ட் டைம் நிறைய பேர் சொன்னாங்க மாதாஜி எக்ஸசைஸ் பாருங்க, கிளியரா சொல்லியிருக்காங்க. யோகானா எக்ஸசைஸ் இல்ல, கனெக்டிங் வித் காட். யோகான்றது யுஜ்ன்ற வார்த்தையில இருந்து வருது அப்படின்னு. ஆக்சுவலா நம்ம போக்கஸ் என்ன, அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்வாணி அனாவிருத்தம் அனுகூலேனி கிருஷ்ணாபிசீலனம் பக்தி உத்தம. அப்படியெல்லாம் அந்நிய அபிலாஷிதா சூன்யம், எல்லா ஆசைகளும் 0 ஆகணும். ரைட். ஞான கர்மாணி, ஞானமும் கர்மானும் விடணும்னா 0 ஆகணும்னு சொல்லல. ஏன்னா இதே கர்மம் ஞானம் அங்கேயும் பண்ண போறோம். பட் அதோட அர்த்தம் வேற. ரைட். அனுகூலம்னா பிரதிகூலமா இருக்கக்கூடாது. அதாவது கிருஷ்ணரை பொறாமையா நினைக்கிறவங்க நிறைய நினைப்பாங்க, அது இருக்கக்கூடாது. அனுகூலமா சோ ஃபேவரபிளா நினைக்கணும். பக்தி உத்தம, அதுதான் உத்தம பக்தி அப்படின்னு சொல்றாங்க. சோ உத்தம பக்தி என்ன அப்படின்னு கேட்டா இப்படி நினைக்கணும்னு. சோ வைதி சாதனை பண்ணாதான் அந்த லெவலுக்கு வரும். அண்ட் 2வது வந்து நம்ம பண்றதுக்கு அதுக்கோசரம் தான் நீங்க பாத்தீங்கன்னா பாகவத விதிகள் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா நீங்க குளிக்காமலும் சாண்டிங் பண்ணலாம். நீங்க ஒரு இடத்துல என்ன சொல்லுவீங்க, டெத் இருந்தாலும் நம்ம சாண்டிங் பண்ணலாம். ரைட். யாராவது அப்ஜெக்ட் பண்ணாலும் சாண்டிங் பண்ணலாம். ஆக்சுவலா சொன்னோம்னா பாத்ரூம்குள்ள கூட போய் சாண்டிங் பண்ணலாம், துளசி வீடு இல்லாம. அந்த லெவலுக்கு வந்து நம்ம செருப்பு இருக்கிற இடத்துல கூட சாண்டிங் பண்ணலாம். ஏன்னா கிருஷ்ணர் வந்து அவ்வளோ எக்ஸலண்ட். இது நம்ம பார்த்திருக்கோம் ஈஷோல. சபரியகா சுக்ரமகாரம் அவ்ரணம் யஷ்னாவிதம் சுத்தம் அபாப வித்தும் கவி மனிஷி பரிபூ ஸ்வயம்பூ யாதா தத்ரதோ அர்த்தான் வியாததா சாஸ்வதீபியா சமாபியா. என்ன அர்த்தம்? சபரியகா சுக்ரம் அகாரம் அவ்ரணம் அபாப வித்தும் அப்படின்னா எல்லா பாப்பங்களும். இப்போ ஒரு மோசமான ஒரு டெட் பாடியே வச்சுக்கோங்க, அது வெயில் கிட்ட 10 நாள் இருந்தா என்ன ஆகும்? அது வந்து அதோட இதெல்லாம் ஸ்மெல் எல்லாம் போயிடும். பாத்திருக்கீங்களா? ஏன்னா அவ்வளோ பியூரிபிகேஷன் ப்ராசஸ் வந்து அது பண்ணும். அதே கிருஷ்ணரோட லிங்க் ஆனா அதுக்குதான் பகவத்கீதால சொல்லுவாங்க ஆன்டிசெப்டிக். ஆன்டிசெப்டிக் இது. அதே மாதிரி ப்ரோபலாட்டிக்னா இப்போ வந்து நம்மளுக்கு வந்து கோவிட் வரதுக்கு முன்னாடி ஒரு இன்ஜெக்ஷன் கொடுக்குறாங்க. ரைட். அது நம்மள அஃபெக்ட் பண்ணக்கூடாதுன்னு. சோ கிருஷ்ணர் நம்ம கூட வந்துட்டாங்கன்னா அந்த பாவம் நம்மள அஃபெக்ட் ஆகாது. மாதாஜி அப்போ நிறைய பேர் பார்த்திருக்கேனே, கிருஷ்ணா கான்சியஸ் எடுத்த அப்புறமும் பாப்போம் பண்ணுவாங்க. ஆனா அது கிருஷ்ணர் கிட்ட கண்ட்ரோல் வந்துடுது. ரைட். சோ அவர் பார்த்துப்பாரு. இப்போ நீங்களே பாத்தீங்க வச்சுக்கோங்களேன், நம்ம எல்லாருமே வந்து காஃபி குடிக்க மாட்டோம் டெசிஷன்ல இருக்கோம். ஓகே. இப்போ காஃபி பார்த்து டெம்ப்டே ஆகல அப்படின்றத விட சிலர் டெம்ப்ட் ஆவாங்க.
ஆனாலும் குடிக்காம பாத்திருப்பாங்க. இதுக்குள்ள நான் நேம் பண்ணல, பட் யாராவது ஒருத்தர் 2 பேரு முடியலன்னு சொல்லிட்டு ஒரு கப்பு சிப்பு கூட பண்ணிருப்பாங்க. ஆனா அது சிப் பண்ணாலும் அந்த காஃபி பிடிக்காம போயிருக்கும். ஒத்துக்கிறீங்களா? நீங்க எனக்கு எஸ் சொல்ல வேண்டாம், பட் உங்க பிகினிங் ஸ்டேஜ் நினைச்சு பாருங்க. மத்தாஜி ஃபர்ஸ்ட் நான் பண்ணுவேன் மாதாஜி. இந்த மாதிரி காஃபி ஸ்மெல் வந்து அப்படியே ஒரு ஆசை வரும். ஆனா கண்ட்ரோல் பண்ணிக்குவேன். சோ அந்த கண்ட்ரோல்ன்றது குடுக்கிறது இது. இப்போ இதுக்கு மேல நீங்க டேஸ்ட் பண்ணீங்கன்னா கூட மாதாஜி என்ன ஆகும்? எனக்கு வந்து ஒரு யங் டிவோட்டி சொன்னாங்க. ஷீ ரொம்ப யங் கேர்ள். அவ சொன்னா, முன்னெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் மாதாஜி, ஏன்னா டிபிக்கல் அந்த 21, 22 இயர்ஸ் கேர்ள், நிஜமா ஏஜ். அவ வந்து ஹை ஸ்கூல் பிஜி படிச்சுட்டு இருக்கா. அவ வந்து என்ன சொல்லிட்டு இருந்தானா, முன்னெல்லாம் பசங்க வந்து பேசினாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா எனக்கு அட்ராக்ட் ஆகும். இப்பவும் ஆகுது. ப்ரொபோஸ் பண்ணாங்களா இல்ல நம்ம ப்ரொபோஸ் பண்ணலாம்னு. ஆனா அதை வந்து ஒரு 1 வீக் இல்ல 1 மந்த் பழகினேன்னா எனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து குறைஞ்சிட்டே வருது அப்படின்னு. இது இல்லையா கம்பேரிசன் நான் சொல்றது. எல்லாமே ஒரு விதத்துல அட்ராக்ஷன் தான். காஃபியா இருந்தாலும் சரி, இந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரியா இருந்தாலும் சரி. இது யார் பண்றாங்கன்றாங்க? அந்த ஆசை அவ மனசுக்குள்ளேயே குறைஞ்சிட்டு இருக்கு. அதுக்குதான் நம்ம வைத்தி சாதன பக்தி பண்ணணும். ஏன் மாதாஜி டைரக்டா பிரேமனா நம்ம அவ்வளவு பியூர் இல்ல. நம்ம வந்து டைரக்டா பிரேம பக்தியில பண்றோம்னு நினைச்சோம்னா நம்ம என்ன ஆயிடுவோம்? சகஜி ஆயிடுவோம். பண்றேன்னு சொல்லிட்டு இருக்கிற வேலை எல்லாம் பண்ண மாட்டோம். கிருஷ்ணர் எங்க விட்டுட்டு நிஜமாவே நம்ம காஃபி குடிக்கும் ஆரம்பிச்சிட்டோம். அந்த பொண்ணு அங்க பையனோட போறது திரும்ப கிருஷ்ணருக்கு வரவே முடியாது. அதனாலதான் நம்ம வந்து வைதி ப்ராசஸஸ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு. நம்ம பிரேம பக்திக்கு போயிட்டோம்னா பிரச்சனையே இல்லை. அது ஹையஸ்ட் லெவல். ஏன்னா இந்த மாதிரி நாலேஜ் வந்து நம்மள காட்லெஸ் சிவிலைசேஷன் சொல்லுவாங்க. அதாவது இப்ப வரைக்கும் பொலிட்டிஷியன்ஸ் எல்லாம் என்ன, நான் தான் கிரேட், அவனை பத்தி நினைக்கிறவன் எங்கேயாவது நம்மளோட ஸ்பிரிச்சுவல் கோத் நினைப்பாங்களா? கண்டிப்பா மாட்டாங்க. சோ அந்த நிலைமையில இருக்கிறவங்களோட அவங்கதான் இன்டெலிஜென்ஸ் சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கிறவங்க எல்லாம் வேஸ்ட். நம்ம வந்து ப்ராப்பர் சிஷ்யா பரம்பரையில கத்துக்கிட்டாதான் எக்ஸாக்ட் நாலேஜ் அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வரும். சரிங்களா? சோ ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வைகுண்டால கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவாங்க. ரெகுலேட்டரி பிரின்சிபல் அதுக்குதான் அந்த 5ல 4 லிபரேஷன் வந்து வைகுண்டம் போவோம். ஆனா ரெகுலேஷன் பிரின்சிபல்ஸ் ஃபாலோவே பண்ணாதது கோலோகா பிருந்தாவன் ஒண்டிதான். அது ஒண்டி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. முந்தியெல்லாம் டீ குடிக்காம என்னால இருக்க முடியாது மாதாஜி. தலைவலி வந்துரும். அப்படி அடிக்டா இருந்தேன். இப்பெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட அதுல ஞாபகம் இல்ல மாதாஜி. தலைவலியே இல்ல, நல்லா இருக்கேன் மாதாஜி. சோ எப்படி முடியுது இதெல்லாம் வந்து? இவ்வளவு வயசு வரைக்கும் அந்த காஃபியை குடிச்சிட்டு இப்போ அப்படியே விட்டுட்டேன். ஆனால் அன்னைக்கு கெஸ்ட் வந்த அன்னைக்கு போட்டு குடுக்குறேன் அவங்களுக்கு. அப்படியே எனக்கும் குடிக்கணும் போல ஒரு டெம்ப்ட் ஆச்சு. ஆனாலும் நான் குடிக்கல மாதாஜி. இது கண்ட்ரோல். வெரி நைஸ். இது வந்து கிருஷ்ணர் ஹெல்ப். பட் பை சான்ஸ் நீங்க குடிச்சிருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சிருக்காது. நான் அது சொல்றேன். எல்லாருக்கும் போட்டு கொடுப்பேன் மாதாஜி. நான் குடிக்க மாட்டேன். இல்ல அந்த வாசனை இல்ல மாதாஜி சொல்றது கரெக்ட். அந்த பொண்ணு சொல்றதும் கரெக்ட் மாதாஜி. அந்த பொண்ணு வந்து நம்ம நினைக்கிறோம் சி இப்படின்னு. பட் 22 வயசு பொண்ணுக்கு வந்து கோஎட் காலேஜ்ல படிக்கிறச்சு அவங்க பேசுறச்சு அவங்க ஆட்டோமேட்டிக்கா அட்ராக்ட் தான் ஆவாங்க. பேசணும், ஃப்ரெண்ட்ஸ் ஆகணும்னு நினைக்கிறதும் கரெக்ட். பட் என்ன சொல்றான்னா ஃப்ரெண்ட் ஆனாலும் அந்த ஒரு 3-4 மந்த்ஸ்ல எனக்கு வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் போகுது அப்படின்றத அவ சொல்லிட்டு இருந்தா. உங்களுக்கு புரியுதா? அதே காஃபிக்கும் இதுக்கும் நான் ரிலேட் பண்ணிட்டு இருக்கேன். ஹரே கிருஷ்ணா. மயி பக்திரி பூதானாம் அம்ருதாத்வாய கல்பதே திஷ்ட்யா யத் ஆசின் மத் ஸ்நேஹோ பாவதீனாம் ஆபனஹ. ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி. பார்த்து சாரதி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மயி பக்திர்ஹி பூதானாம் அமிர்தத்வாய கல்பதே திஷ்ட்யா யத் ஆசின் மத் ஸ்நேஹோ பவதீனாம் மத் ஆபனஹ. உயிர்வாழிகளால் எனக்கு செய்யப்படும் பக்தி தொண்டானது அவர்களது நித்திய வாழ்வினை புதுப்பிக்கின்றது. அன்புள்ள பிரஜ கோபியர்களே, என் மீதான பற்றுதல் உங்களது நல்ல அதிர்ஷ்டமாகும். ஏனெனில் எனது கருணையை நீங்கள் பெற்றிருப்பதற்கு அந்த பற்றுதல் மட்டுமே வழியாகும். பொருளுரை: விரஜபூமியில் பிருந்தாவனத்தில் வசிப்பவர்களுடைய செயல்கள் தூய பக்தி தொண்டிற்கு உதாரணமாக அமைகின்றன. ஒரு சூரிய கிரகணத்தின் போது துவாரகையிலிருந்து சமந்த பஞ்சகத்திற்கு வருகை புரிந்த பகவான் அங்கே விருந்தாவன வாசிகளை சந்தித்தார். அச்சந்திப்பு விரஜபூமியின் கோபியர்களுக்கு ஆழ்ந்த வலியினை கொடுத்தது. ஏனெனில் துவாரகையில் வசிப்பதற்காக பகவான் கிருஷ்ணர் கோபியர்களை மேலோட்டமாக கைவிட்டு சென்றிருந்தார். ஆயினும் இந்த ஸ்லோகத்தில் ஸ்ரீமத் பாகவதம் 10.82.44 மூலமாக ரிஜகோபியரின் தூய பக்தி தொண்டினை பகவான் மனப்பூர்வமாக அங்கீகரித்தார். ஹரே கிருஷ்ண. ஓகே, இது நம்மளுக்கு புரியாத ஒண்ணு. நான் முடிஞ்ச வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்றேன். இப்போ வந்து நம்ம பிரஜ பூமியில வந்து என்ன ஆகுது, அவர் விட்ட மாதிரி இருக்கு. எதுக்கு துவாரகாக்கு போற மாதிரி. கரெக்டா? ஒரே ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்வேன்.
ஒரே ரொம்ப சிம்பிள், வெரி மைல்டு. இப்போ ஏதாவது ஒரு நாள் நான் கிளாஸ்க்கு வரல வச்சுக்கோங்க, நீங்க என்ன ஃபீல் பண்ணுவீங்க? மாதாஜி வரலன்னு சந்தோஷப்படுவீங்கன்னு சொல்லாதீங்க, நான் டென்ஷன் ஆயிடுவேன். உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு நினைச்சிருவோம் மாதாஜி. ஏதாவது உடம்பு சரியில்லை, ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு நினைச்சிருக்கேன். கரெக்ட், அது ஒண்ணு. நீங்க இல்லன்னா அதுக்கு இல்ல, முன்னாடி நான் ஒரு ஆல்ரெடி நாளைக்கு முன்னாடி சொல்லிடுறேன், நான் சொல்லிடுவீங்க. வரல மாதாஜி அப்படின்னு நான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். அப்போ நீங்க என்ன நினைப்பீங்க? அப்போ உங்களுக்கு ஏதாவது நம்ம பிரச்சனை ஏதாவது இருக்கும், படிக்கலாம்னு இருக்கும். நாங்க நினைப்போம் மாதாஜி. பாடலாம், படிக்கலாம். இல்ல, என்ன பாடலாம். நினைப்பீங்க? மாதாஜி வரலன்ற ஃபீலிங் தவிர மத்த ஃபீலிங் சொல்லுங்க. இல்ல ஏதோ பாவம் அதுக்கு நேரம் இல்ல மாதாஜிக்கு மாதாஜி. வேலை இருக்கும் ஒரு அப்படின்னு வேலை நினைச்சிட்டு இருக்கு. நம்ம ஏதோ படிக்கலாம் மாதாஜி. எல்லாரும் ஏதாவது ஒரு விஷயத்துல பிஸியா இருப்பாங்க மாதாஜி. கரெக்ட். சோ கிளாஸ் வாரம் இருந்தா உங்களை பத்தி நினைக்கிறது நேரம் இருக்கும். என்ன பிரபு ஃப்ரீயா இருந்தா ஓகே. சோ இது வந்து கிருஷ்ணா பிரபுவோட சொல்யூஷன். பட் இப்ப பாத்தீங்க வச்சுக்கோங்களேன், ரொம்ப இன்வால்வ் ஆனா என்ன ஆகும்னா, யாராவது இருந்தா இல்ல வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு அந்த ஃபீலிங் இருந்துட்டே இருக்கும். ஏமாற்றம் வரும். ஏமாற்றுறது ஒண்ணு, ரெண்டாவது வந்து திங்கிங் வரும். இப்போ பிசிக்கலி அவங்களோட டிஸ்டன்ஸா இருந்தா கூட மென்டலி வந்து ரொம்ப இன்வால்வ் ஆவாங்க. நீங்க பாத்திருந்தீங்கன்னா, ஸ்கூலுக்கு அனுப்புற பசங்களை ஒரு எக்ஸாம்பிள் எடுக்கிறேன், இன்னும் கிளியரா உங்களுக்கு புரியும். வரலன்னா வர்ற வரைக்கும் நமக்கு பலாயிரம். தேங்க்யூ மாதாஜி, இதுதான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். எல்கேஜில நம்ம அனுப்புறோமே தவிர வீட்டுக்குள்ள குழந்தை இருந்தாலாவது நம்ம நிறைய தடவை சட்டை பண்ண மாட்டோம். அம்மா வந்து டிபி பாக்காங்க, சாப்பாடு சமையறச்சே குழந்தைய மறந்துடுவாங்க. ஆனா ஸ்கூலுக்கு போறச்சே அந்த குழந்தை பத்தி நினைப்பு ஜாஸ்தியா வருமா இல்ல குறைச்சலா வருமா? ஜாஸ்தியா இருக்கும். எப்ப பார்த்தாலும் குழந்தை ஞாபகமாவே உயிர் நம்மகிட்ட இருக்காது. டோட்டலா. இப்ப வந்து அதே கேள்வி வந்து நான் வந்து பிரபுக்களுக்கு சொல்லணும், கேக்குறேன். பிரபு, உங்க கேர்ள் ஃபிரெண்ட்ஸ் எல்லாம் நீங்க ஃபர்ஸ்ட் லவ் பண்ண பொண்ணு வந்து ஃபர்ஸ்ட் ஃபியூ டேஸ் அட்லீஸ்ட் இல்ல பாப்பா மாதாஜி கிளியரா புரியும் கிருஷ்ணா பிரபுக்கு, இல்லன்னா அதுக்கெல்லாம் நினைப்பே இல்லைன்னு. அதனால வந்து அந்த டைம்ல வந்து என்ன வரும்? நீங்க வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அந்த திங்கிங் வருமா வராதா? அதுக்கு கூட நேரம் இல்லாதவதான் இருந்த மாதாஜி. நீங்க எக்ஸெப்ஷன் பிரபு, நீங்க விட்டுறோம். மோகன்தாஸ் பிரபு தான் கேட்கணும் இந்த மாதிரி கேள்வி எல்லாம். வேற பண்ணுங்க மாதாஜி. ராங் பர்சன். பிரபு சிரிக்காம பேசுங்க பிரபு, புரியல மாதிரி. இல்ல, ஐ செட் இட்ஸ் ராங் பர்சன். எனிவே, அப்ப நீங்க சொன்ன மாதிரி டெஃபினெட்லி அந்த நினைப்பு வந்துட்டு தான் இருக்கும். ஆமா, ஹானஸ்ட். இது நான் ஏன் சொல்றேன்னா, ஜென்ரலா மோகன்தாஸ் பிரபுனா மோகன்தாஸ் பிரபுக்கு நிறைய கேர்ள் ஃபிரெண்ட்ஸ் இருக்காங்கன்ற மீனிங்ல நான் சொல்ல. நான் மீன் பண்ணது வந்து ஜஸ்ட் டு ஹேவ் a matured thinking, ரைட்? அந்த தாட் வந்துட்டே தான் இருக்கும், ரைட்? சோ யாரா இருந்தாலும் இட்ஸ் a very common perspective. சோ எதுக்கு நான் இந்த மதர்ன்றதையும் எடுத்தேன் இதுவன்றேன்னா, எந்த ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலும், 2 different ரிலேஷன்ஷிப்ஸா இருந்தாலும், எந்த ரிலேஷன்ஷிப் இருந்தாலும் the thinking will be very strong. அவங்க பண்ணலையே, இப்ப ஒரு கால் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம் வச்சுக்கோங்களேன். ஏன் இவ்வளவு ஒரு ஃப்ரெண்டு கிட்ட இருந்து கால் எக்ஸ்பெக்ட் பண்ணி அது பண்ணலனாலும், யூசுவலா ஃப்ரெண்டு ஞாபகம் இருக்குமோ இல்லையோ, ஐயோ இன்னைக்கு வந்து பண்ணணுமே, இல்ல அவங்க பர்த்டே பண்ணணுமே, அவங்களுக்கு முடியலையே பண்ணணுமே என்ற ஃபீலிங். இதுக்கா விப்ரலம்ப பாவா, அதுதான் சொல்றேன். சோ இந்த டேம்செல் சொல்றவங்களே, இவங்களுக்கு வந்து அந்த பாவத்துல ரொம்ப ஹையா இருந்தாங்க, அதனால ரொம்ப திங்கிங். சோ கிருஷ்ணரோட பர்சனல் அசோசியேஷன் ஒண்ணு, கிருஷ்ணர் இல்லாதப்போ திங்க் பண்ணது அதை விட ஜாஸ்தி. சோ அந்த வந்து வெரி இன்டென்ஸ். அதேதான் ராமா சீதாக்கும் நடந்துச்சு. இது கொண்டு வரதுக்கு தான் வந்தேன். சீதாமா வந்து போச்சே ஃபாரஸ்ட் தெரிஞ்சுதான் நடந்தது. அந்த விப்ரலம்ப பாவால இருந்த ஃபீலிங் மச் ஹையர்னால அதை அவர் கொடுக்குறாரு. ஆஸ் மச் அவர் கொடுக்குற மாதிரி அவரும் அதே ஃபீலிங் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றாரு. அதை நம்ம விட்டுறோம். நம்ம எப்பவுமே வந்து விட்டு ஓடிட்டாருன்றத பேசுறோமே தவிர, அவரும் விட்டு அவஸ்தப்பட்டாரு அப்படின்றது. ஏன்னா அதுவும் அவர் 24 மணி நேரம் நினைச்சிட்டு இருக்கிறதாலதான் எவ்வளவு கஷ்டப்பட்டு. இன்னொரு டேட்டி ஃபார்ம் வந்துச்சு. என்ன ஃபார்ம் அது? அந்த விப்ரலம்ப பாவால வந்த ஃபார்ம் யாரு? கிருஷ்ணர் தான். பட் அது எந்த ஃபார்ம்? அந்த பேர் என்ன சொல்வீங்க? விப்ரலம்ப பாவால வந்த அந்த கிருஷ்ணரோட ஃபார்ம் விஸ்வரூபம். விஸ்வரூபம் வரவே இல்லை பிரபு. விஸ்வரூபம் வந்து விஸ்வலம்ப பாவாவே இல்லையே. விஸ்வரூபம் வந்து நம்ம ஞானிஸ் கோசம் வந்த பாவம். நான் வந்து கோபிஸ் கோசம் எடுத்த பாவம் எது? அவரு அவங்க இல்லையே அப்படின்ற மன மருத்துவத்துல அப்படியே அவரு என்ன ஃபார்ம் எடுத்தாரு? மோகினியா மாதாஜி? இல்ல, மோகினி. ஜெகநாத் ஃபார்ம் என்னது? விப்ரலம்ப கதை தானே. அதாவது அவர் வந்து ஓ மை காட் வரலையே அப்படின்ற ஃபீலிங்ல வந்ததுதான் விப்ரலம்ப பாவம். அதுதான் அந்த ஜெகநாத்தோட கதை. ஜெகநாத் வந்து அந்த கதை கேட்டதால தானே அவர் அப்படியே ஆறாரு. புரிஞ்சுங்களா? சோ இது ஒண்ணு. பூரி ஜெகநாதரா? ஆமா, பூரி ஜெகநாத். என்ன அந்த கதை தெரியும்ல மாதாஜி? ஆமா, அது அது தெரியும் மாதாஜி. அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் எப்படி மாதாஜி? இதுக்கு வந்து விப்ரலம்ப பாவம்ல வந்த ஃபீலிங் தானே மாதாஜி. அது வந்து அந்த கதை என்னன்னா, ரேவதி அம்மா கிட்ட போய் எல்லா மனைவிகளும் துவாரகால கேக்குறாங்க என்ன ஆச்சு அப்படின்னு. அவங்க பண்ணு கிருஷ்ணரும் பலராம் வந்தாருன்னா ரொம்ப சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாட்ச்மேன் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ அதை கேட்க உடனே சுபத்ராமாவும் அங்க அந்த கதையெல்லாம் கேட்டது இல்ல.
அந்த ரஜபூனில நடந்த கதையில தான் அவங்க அப்படியே அவங்க ஷாக்கை அப்படி கை கண்ணெல்லாம் அப்படி வந்தது. என்ன ஆச்சுன்னு சொல்லி இவங்க 2 பேரும் வந்து அவங்க கேட்டுறாங்க. அதுலதான் பலராமும் கிருஷ்ணரும் அந்த பாஸ்ட் ஃபீலிங் வந்து அந்த விப்ரலம்ப ஃபார்ம்ல தான் அவங்க கை காலெல்லாம் உள்ள போயிட்டு கண்ணெல்லாம் வந்து என்ன சொல்றேன்னா ஒரு எக்ஸ்டசிக் ஃபீலிங்னால வந்த அந்த ஃபார்ம் தான் ஜெகநாத். அதே ஃபார்ம் வந்து உலகத்துல எல்லாருமே தெரிஞ்சுக்கணும்னு நாரதர் விருப்பப்பட்டதாலதான் மத்த கதைகள் வந்துச்சு. அதாவது நம்ம அதே செதிக்க சொன்னது இந்திரஜும்னா அந்த ராஜா கதையெல்லாம் அதுக்கப்புறம் வந்தது. ஸ்டோரி இது வந்து துவாரகால நடந்த 5000 வருடங்களுக்கு முன்னாடி காட்டின அந்த ஒரிஜினல் தர்ஷனோட பிக்சர் தான் இது. அதுதான் நம்மளுக்கு அது இன்கம்ப்ளீட்டா இருக்கு. பட் ஆக்சுவலா அது கம்ப்ளீட்டட் ஃபார்ம். கையெல்லாம் உள்ள போயிட்டு அந்த பாவம் துவாரகால நடந்த அந்த எக்ஸாக்ட் இந்த. ஆனா பௌதிக கதை என்னன்னா இந்த தச்சர் வந்து இந்த சத்தத்தை கேட்டு இந்த ராஜா வந்ததுனால அவர் அப்படியே விட்டுட்டாரு. ஏன்னா அவசரப்பட்டு கதவை திறந்துட்டாருன்னு. கரெக்ட், நீங்க சொன்ன கதை கரெக்ட். பட் அவசரப்பட்டு நடந்த கதை நீங்க சொன்னது கரெக்ட். பட் அவசரப்பட்டு திறந்ததால வந்த ஃபார்ம் எந்த ஃபார்ம்னா இந்த ஃபார்ம். ஃபார்ம் வந்துச்சுன்னா நாரதர் சொல்றாரு இந்த பாவம் இந்த ஃபார்ம்ல உலகம் மொத்தம் உன்னை பாக்கணும். இதுல ஒரு தனி அழகு இருக்கு. அண்ட் நீ கண்ணே அடிக்க மாட்டேன்னா அவ்வளவு என்ன சொல்வீங்க அவ்வளவு ஆங்ஸைட்டி. பேரு கண்ணை பெருசு ஆச்சரியத்துல இருக்காரு. மொழி பெதுங்கின மாதிரி. அடுத்த ஸ்லோகம் படிக்க சொல்றாங்க முத்தாஜி. மாதா மோரே புத்திர பாவே கரே ந பந்தன அதிஹீன ஞானே ஞானேனே கரின பாலன. வந்துட்டீங்களா? சாரி ஹரே கிருஷ்ணா. மாதா மோரே புத்திர பாவே கரேன பந்தனா அதிதீனா ஞானகாரே லாலான பாலனா. ஜெய் ஸ்ரீ கண்ணன் மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதா மோரே புத்திர பாவே கரேன பந்தனா அதிஹீன ஞானே கரே லாலான பாலனா. அன்னை என்னை தன்னுடைய மகனாக கருதி சில நேரங்களில் கட்டி போடுகிறாள். முற்றிலும் உதவியற்றவனாக கருதி எனக்கு ஊட்டமளித்து பாதுகாக்கிறாள். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஒன் மாதாஜி. நெக்ஸ்ட் கூட நீங்க படிக்கலாம், சின்னது. சாக்கேகாரே ஸ்கந்தே ஆரோஹானா துமி கோன் பாதா குலோகா துமி ஆமி சாமா. ஹரே கிருஷ்ணா. சகா சுத்த சக்கீகரே ஸ்கந்தே ஆரோஹானா துமி கோன் பதலோகி துமி ஹாமி சமா. தூய நட்புறவில் எனது தோள்களில் ஏறும் நண்பர்கள் நீ எந்த வகையில் பெரிய மனிதன், நீயும் நானும் சமமானவர்கள் என்று கூறுகின்றனர். இதுதான் இந்த கதை தான். இன்னைக்கு டைம் இருந்தா இன்னைக்கு சொல்ல, இல்லைன்னா இதுவும் படிச்சிடலாங்க. ஹரே கிருஷ்ணா. இது இல்ல இது வேற யாராவது படிக்கணும் பெருசு. நீங்க யாராவது படிக்கணும் படிங்க. ஸ்லோகம் படிச்சிடுறேன். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி கரேயா பர்சானா வேதா ஸ்துதி ஹைதா ஹாரே செய் மோரமானா. I will read Mathaji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ் லக்ஷ்மி மாதாஜி படிச்சுட்டு அடுத்தது பிரபு நீங்க படிங்க. எஸ் லக்ஷ்மி மாதாஜி கண்டினியூ. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. If my beloved consort reproaches me in a sulky mood that steals my mind from the reverent hymns of the Vedas, perfect. According to the Upanishads, all living entities are dependent on the supreme living entity, the personality of supreme personality of God. It is said, Katha Upanishad 2.2.13, Nityo Nityanam Chetanas Chetananam Eko Bakunam Yo Vidadati Kaman. One eternal living entity supports all the other living entities, eternal living entities. Because the Supreme Personality of Godhead maintains all the other living entities, they remain subordinate to the Lord, even when joined with him in the reciprocation of loving affairs. But in the course of time, of exchanging transcendental love of the highest purity, sometimes the subordinate devotee tries to predominate over the predominator. One who lovingly engages with the Supreme Lord as if he were his mother or father sometimes supersedes the position of the Supreme Personality of Godhead. Similarly, his fiancé or lover sometimes supersedes the position of the Lord, but such attempts are exhibitions of the highest love. Only out of pure love does the subordinate lover of the Supreme Personality of Godhead chide him. The Lord, enjoying this chiding, takes it very nicely. The exhibition of natural love makes such activities very enjoyable. In worship of the Supreme Lord with veneration, there is no manifestation of such natural love because the devotee considers the Lord his superior.
Regulative principles in devotional service are meant for those who have not invoked their natural love of Godhead. When natural love arises, all regulative methods are surpassed and pure love is exhibited between the Lord and the devotee. Although on such a platform of love, the devotee sometimes appears to predominate over the Lord or transgress regulative principles, such dealings are far more advanced than ordinary dealings through regulative principles with awe and veneration. A devotee who is actually free from all designations due to complete attachment in love for the Supreme exhibits spontaneous love for Godhead, which is always superior to the devotion of regulative principles. The informal language used between lover and beloved is indicative of pure affection. When devotees worship their beloved as the most venerable object, spontaneous loving sentiments are observed to be lacking. A neophyte devotee who follows the Vedic instructions that regulate those who lack pure love of Godhead may superficially seem more exalted than a devotee in spontaneous love of Godhead. But in fact, such spontaneous pure love is far superior to regulated devotional service. Such pure love of Godhead is always glorious in all respects, more so than reverential devotional service rendered by a less affectionate devotee. Hare Krishna. Hare Krishna. So இதுதான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன். நம்ம ஒரு ரிலேஷன்ஷிப் எடுக்கலாம். ஃபர்ஸ்ட் யசோதாமா வந்து திட்டினாங்க, கொஞ்சினாங்க, இதெல்லாம் வைங்க. பட் இன்னொரு சைடு வந்து யசோதாமா வீட்டுக்கு சுத்து பரத்துல எங்கேயாவது வந்து ஒரு டெத் நடந்திருக்கும், ரைட்? அவங்க வந்து ஐயோ இன்னைக்கு வந்து நான் சாவு வீட்டுல இருந்து வரேன், நான் வந்து கிருஷ்ணர் வந்து சாமி அவர்கிட்ட போக கூடாதுன்னு நினைக்க முடியுமா? அப்படி நினைச்சாருன்னா அவர் பட்னி. அவங்க அதெல்லாம் நினைச்சு கூட பாத்துருக்க மாட்டாங்க. கரெக்டா வந்து உடனே குளிச்சுட்டு உடனே அவங்க தயிர் மோர் எல்லாம் கடைஞ்சு அவருக்கு ஃபீட் பண்ணிருப்பாரு. ஏன்னா அந்த பாவமே மாறுது, ரைட்? அவர் வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட் அப்படின்னு அர்ஜுனருக்கு தெரிஞ்சாலும் ஐயோ என்னை மன்னிச்சுடு எல்லாம் சொல்றாரு அவரு. பரம்பிரம்மா பரந்தாமா பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் தேவம் ஆதி தேவம் அஜம் விஜம் சொல்லிட்டு என்ன சொல்றாரு, ஓகே போறோம், எனக்கு 200 ஃபார்மே கொடுத்துடு அப்படின்றாரு. கரெக்டா? இப்ப சாமிப்பா 400 ஃபார்ம், அப்ப பரவாயில்ல எனக்கு வேண்டாம், எனக்கு பயமா இருக்கு, 400 வேணா 200 ஃபார்ம் வான்னு அதுக்கு தகுந்த மாதிரி ரெசிப்ரோகேட் பண்றாரு கிருஷ்ணர். 200 ஃபார்ம். அதுக்கப்புறமும் கதை கண்டினியூ ஆச்சு, ரைட்? அர்ஜுனரோட உங்களுக்கு நிறைய கதைகள் தெரியும், அவங்க கெலாட்டா பண்றது எல்லாம். சோ அம்மா வந்து எந்த ரெகுலேட்டரி பிரின்சிபல் ஃபாலோ பண்ணல. ஐயோ நான் சாமி வீட்டுல இருந்து வந்தேன், அது ஃப்ரெண்டு வந்து நீ சாமின்னு தெரிஞ்சுச்சன்றதால அவரோட ஒரு செகண்ட்க்கு அவர் கொடுக்குறாரு. அந்த ரிலீஜியஸ் பிரின்சிபல் எல்லாம் அவர் ஃபாலோ பண்ணாரா? இல்ல. ஏன்னா ஆட்டோமேட்டிக்கா அது அவருக்குள்ளேயே இருக்கு. நெக்ஸ்ட் துவாரகால இருக்கிற லவர் கதை எடுக்கலாம். துவாரகால இருக்கிற லவர் யாரு? நம்ம ருக்மணி சத்யபாமா. இதுல வந்து ருக்மணி வந்து கொஞ்சம் சாஃப்ட். இதுதான் இதுல போட்டிருக்கிற ஃபர்ஸ்ட் வார்த்தை, சல்கி மூட். அப்படின்னா ருக்மிணி அவங்க வந்து எப்படின்னா கிருஷ்ணரே வந்து ஆட்ட வைப்பாங்களா, எப்படி அவங்களோட பிரேமையில அவர் ரொம்ப சாஃப்டா வந்து கிருஷ்ணர் ஓட்டுறாரு. இது நீங்க கிருஷ்ணா புக்ல படிச்சிருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் உனக்கு வந்து நான் சரியே இல்ல, நான் வந்து யாதவ குலத்துல பிறக்காட்டாலும் யாதவ குலத்துல வளர்ந்தேன், நான் வந்து யாதவாதா, நீ வந்து சத்ரியாவோட மகள், உன்னோட அழகுக்கும் இதுக்கும் நீ யாரோ பண்ணணும் அப்படின்னு. கிருஷ்ணர் என்ன நினைச்சாருன்னா இவ ஆர்கியூ பண்ணுவா, இல்ல அவளை நம்ம உஸ்பேத்தி விடுவோன்ற மாதிரி. அவளால தாங்க முடியாம அழுது பெயிண்டை ஊந்துட்டா. அவங்க வந்து விழுந்தது ருக்மணி அம்மா கிருஷ்ணருக்கு அலறிச்சு. ஏன்னா இதுதான் லீலா சக்தி. ஏதாவது கிருஷ்ணர் அவங்கள வந்து ஆட்டி வைக்கணும்னு நினைக்கிறாரு, ஆனா அந்த பிரேம அவரையே ஆட்டி வச்சுச்சு அப்படின்னு. அப்புறம் வந்து நம்ம சத்யபாமா வந்து ரொம்ப கண்டிஷனா பேசுவாங்க, இப்படி வேணும் அப்படி வேணும்னு. நம்ம வெளியில இருந்து நினைப்போம், பாத்தீங்களா ருக்மணி இவ்வளவு அழகா இருக்கு, சத்யபாமா என்னெல்லாம் கேள்வி கேட்கறாங்க, இது தப்பு தானேன்னு. அதை விட இன்னொருத்தங்க நம்ம ஜாம்பவி, அவங்க வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் விடுவாங்களாம். ஏன்னா அவங்க வந்து கரடி குடும்பத்துல வந்தவங்க இல்லையா. இதெல்லாம் வந்து கிருஷ்ணர் எல்லாமே என்ஜாய் பண்ணுவாரு. ஏன்னா இது வந்து நம்ம சொல்லுவாங்க இல்லையா, நம்ம 5 ஸ்டேஜஸ் 9 நவரச பக்திகள்னு சொல்லுவோம், மனசுல இருந்து வர ப்ராசஸ். இவங்க வந்து நவரச மூட்ஸ் எக்ஸிபிட் பண்ணுவாங்க. ஒரு கோவமான ரிலேஷன்ஷிப், சல்கியனா கோவம், ஆக்ரோஷம், பியரு, சாஃப்ட், கிராங்கி மூட், பேட் மூட் எல்லாமே மிக்ஸ் ஆகுது. ஒருத்தர் ஒரு மூட்ல இருந்தாலும் அவர் அதை ஏத்துக்கிறாரு. அதே மாதிரி கோபிகளும் வந்து கிருஷ்ணா நீ கிரேட் இல்ல, நீங்க பாத்தீங்க இல்லையா கோலோகத்துல என்னமா சண்டை எல்லாம் நடக்குது. சோ கிருஷ்ணர் வந்து அதெல்லாம் ஒத்துக்கிறாரு. சரி இவங்களெல்லாம் எஸ்கேப் ஆகி நம்ம ஃப்ரெண்டு கோபா கிட்ட போலான்னா அங்கேயும் சண்டை தான் நடக்கும். அந்த கதை தான் நான் இப்ப சொல்ல போறேன் கொஞ்ச நேரத்துல. சோ அதனால வந்து இது சீக்கிரம் முடியாது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பிரபு நீங்க படிக்கலாம் அடுத்தது. ஹரே கிருஷ்ணா. ஏ சுத்த பக்தலானா கரீமு அவதாரா கரிபா வீரா வீரா அத்புத விஹாரா வைகுந்தாத்யே நாஹி ஏ லீலார பிரச்சாரா சேதி லீலா கரிபா யாத்தே மோரா சமத்காரா.
Hare Krishna, Prabhu. Hare Krishna, Mathaji. Taking these few devotees with me, I shall descend and sport in various wonderful ways, unknown even in Vaikuntha. I shall broadcast such pastimes by which even I am amazed. Purport: Lord Krishna, in the form of Lord Chaitanya, educates his devotees to develop progressively to the stage of pure devotional service. Thus, he appears periodically as a devotee to take part in various wonderful activities deposited in his sublime philosophy and teachings. They are innumerable Vaikuntha planets in the spiritual sky, and in all of them, the Lord accepts the service rendered by his eternal devotees in a reverential mood. Therefore, Lord Shri Krishna presents his most confidential pastimes as he enjoys them in his transcendental realm. Such pastimes are so attractive that they attract even the Lord, and thus he releases them in the form of Lord Chaitanya. Hare Krishna. Hare Krishna, Prabhu. Thank you so much. மற்றது நம்ம வந்து அடுத்த நம்ம பார்த்தோம். நம்ம ஹையஸ்ட் மாதுரிய ரசம் நம்ம வந்து மண்டே பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பிரபு ஸ்கிரீன் ஷேரிங் ஸ்டாப் பண்ணிடலாம். தேங்க்யூ ஸோ மச் பிரபு. எல்லாருமே ரொம்ப நல்லா கோஆர்டினேட்டட் அண்ட் ரெடி. ஸோ யாராவது சான்ஸ் கிடைக்கலன்னா நம்ம மண்டே கிடைக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து என்னன்னா பிரபு, அதாவது நம்ம கிருஷ்ணர் வந்து இதெல்லாம் பாஸ்ட் டைம்ஸ் வந்து நான் சொன்னேன் இல்லையா, ஒரு சக்திகளும் டாமினேட் ஆகும். சில தடவை கிருபா சக்தி டாமினேட் ஆகும், சில தடவை லீலா சக்தி. இதெல்லாம் வந்து கிருஷ்ணர் வந்து இப்போ பேங்க்ல வேலை செஞ்சா அந்த மேனேஜருக்கு ஒரு அமௌண்ட் வரைக்கும் லோன் கொடுப்பாங்க. 50 lakhs வரைக்கும் அவர் லோன் கொடுக்கலான்னு அவர் சைன் பண்ணலாம். அதுக்கு மேல போனதா ஹை ஆகும், ரைட்? அதே மாதிரி கிருஷ்ணாவும் சக்திகள் எல்லாம் அவருக்கு கீழே இருந்தாலும் அவர் ப்ரீ அப்ரூவ் பண்ணிடுவார். ஓகே, ஏன்னா அவரும் பிரமிச்சிக்கும், ரைட்? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நீங்க பாத்திருக்கீங்க. என்ன ஆகுது, அந்த பாம்பு பாஸ்ட் டைம், ரைட்? ஞாபகம் இருக்குங்களா? பாம்பு அகாசுரா. சோ அது வாயை திறக்கறச்சு என்ன ஆகுது, அவர் வந்து போகாத அப்படின்றாரு. இவர் வந்து என்ன சொல்றாரு, நான் போவேன்னு. ஃப்ரெண்ட்ஸு வரி பண்ணிக்க, அவங்களுக்கு ஒன்னும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிருஷ்ணருக்கே ஆங்ஸைட்டி வந்துச்சான், ரைட்? நம்ம நினைக்கிறோம் எப்படி ஆண்டவனுக்கு எப்படி ஆங்ஸைட்டினா, இதெல்லாம் தான் லீலா. அவங்க போவாங்க அப்படின்னு கிருஷ்ணர் வந்து நினைக்க மாட்டாரு. போவேன்னா அப்படின்னா போகாம இருப்பாங்க அப்படின்றத அவர் நினைப்பாரு. நம்மள மாதிரி இவங்க எல்லாம் போய் தொலைய மாட்டாங்க, இங்கதான் இருப்பாங்கன்னா நம்ம எல்லாம் வந்துட்டோம் இல்லையா பூலோகத்துக்கு. அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணாரா? அதனாலதான் அவருக்கு அந்த வழி தெரியுது. ஏன் தெரியுது? முன்னாடியே அவருக்கு தெரியாதான்னு தெரிஞ்சிருக்கும், ஆனா அவர் அந்த ஏரியாவை டச் பண்ணல. ஏன்னா எல்லாமே வந்து நம்ம சொல்றோம் இல்ல, நம்பிக்கை இருக்கணும். அதே நம்பிக்கையில தான் அவர் விடுறாரு. பரமாத்மாவாவ மனசுக்குள்ளேயும் வெளியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்றோம் இல்லையா, பிரம்மன் எஃபல்ஜென்ஸ், சத் பொட்டன்சி வெளியில நம்மள சுத்தி இருக்குன்றீங்களா, அந்த பிரம்மன் எஃபல்ஜென்ஸ் தான் நம்மளோட கான்சியஸ்னஸ், நம்ம லைஃப் ஃபோர்ஸ்ன்னு சொல்றது. அதனால மனசுக்குள்ள பரமாத்மாவா என்ன சொல்றாரு அவரு, 2 ஃபேக்டர்ஸ்ல ஆப்ரேட் பண்றாரு. ஒண்ணு வந்து உபதிருஷ்டா அனுமந்தா, அதாவது விட்னஸ் அண்ட் பர்மிட் பண்றாரு. ஜஸ்ட் ஃப்ரீ வில் கொடுக்குறாரு. ஆனா கிருஷ்ணர் தான் வேணும், பியோர் டிவோஷன் தான் வேணும்னு ஹையஸ்டுக்கு போயிட்டாலே வேற கான்செப்ட் வருது. எங்க அவர் வந்து பர்சனலா உட்காந்து ஐயோ நம்மள பாத்துக்கணுமே அப்படின்னு. நீங்க சொல்லுவீங்க மாதாஜி இவ்வளவு சொல்லிட்டு கிருஷ்ணர் பார்ஷியல் தானே அப்படின்னு. பார்ஷியல் எஸ் அண்ட் நோன்னு, இதுதான் அச்சிந்த பேதா அபேதா பிலாசபி. அப்படின்னா அவர் ஒரு ஆங்கிள் பார்த்தா பார்ஷியல், ஆமா டிவோட்டிஸ்க்கு பார்ஷியல், அதுதான் காஸ்ட்லெஸ் மர்சி, பார்ஷியாலிட்டி எல்லாம் சொல்லலாம். ஆனா இன்னொரு இடத்துல பார்த்தா அவர் வந்து வித்தியாசமும் பாக்குறது இல்ல. எப்படி பாக்குறது இல்ல? இப்போ பாத்தீங்கன்னா டிவோட்டிஸ்கோசம் அவர் என்ன வேணா பண்ணுவாரு. அந்த விஷயத்துல அவர் பாருங்க, அவரை பத்தி கூட நினைக்கல. ட்ரெஸ் எல்லாம் அப்படி இப்படி போட்டு கிளம்பி வந்துட்டாரு டிவோட்டியை காப்பாத்து. இந்த டிவோட்டி யார் வேணா இருக்கலாம், நம்ம கையா கூட இருக்கலாம். ஆனா நம்ம குடுக்கறதுக்கு ரெடியா இருக்குமா? நம்ம கையொண்டி நீட்டணும்னா இப்படியே அது பிடிக்கிறதுக்கு அவர் ரெடியா இருப்பாரு. ஆனா நம்ம வந்து கை இப்படி குடுக்கறதுக்கு ரெடியா இருக்குமா? கை இப்படியே வச்சிருக்கோம், நம்ம இப்படி வச்சிருக்கோம், நம்ம இன்ஃபேக்ட் இப்படி வச்சிருக்கோம், கரெக்டா இப்படிதான் உட்காந்துருக்கோம். சான்ஸே இல்ல. நான் என்ன பண்றது, முடிஞ்சா இன்னும் பின்னாடி கட்டிப்போம். கொஞ்சம் கைய கொடுத்தோம்னா அவர் வந்து ரெடியா வந்து ஓகே நீ அவ்வளவு ஆசைப்படுறியா, நானே வந்து கூட்டிட்டு போறேன் அப்படின்னு. பட் நம்ம வந்து அந்த மைண்ட் செட்ல நம்ம இல்லவே இல்லை, ரைட்? ஸோ இதுதான் இந்த பிக்சர். அதனால நான் இந்த பிக்சரோட எண்ட் பண்றேன் அப்படின்னு. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்போ கதை சொல்ல போறேன். இது வரைக்கும் ஏதாவது டவுட்ஸ் இருந்தா சொல்லுங்க. வாஞ்சா கல்பத ரூபியஸ்ச கிருபா சிந்துபிய ஏவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோட்டி வைஷ்ணவுக்கு ஜெய். ஸ்ரீலா பிரபுபாத்துக்கு ஜெய். நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம ஒரு அடி அவர் 10 அடி நம்ம நோக்கி வருவாங்க. கரெக்ட். வெரி நைஸ். வேற சந்தேகங்கள் இல்லையா? சரி, நான் கதை சொல்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஒரு நிமிஷம். Mathaji, regulative principles in Vaikunta planets and love for Krishna you can get only in Goloka, correct? Yes, correct. So regulative principles in Vaikunta planets na where the demigods reside, is it correct? No. Vaikunta or my is understanding is wrong? Yeah, so Vaikunta planets is basically everything is Vaikunta, Mathaji. We are here. So demigods reside in the material planets, not Vaikunta planets. Oh, okay. 14 planets. In the 14 planets, top 3 planets is where demigods reside. Okay. Including okay. Brahma. Brahma is the highest. He is in the highest Satyaloka. Okay. Satyaloka is Brahmaloka, which is also in material world only. Oh, okay. Vaikunta is above that. Above. Oh. Brahmajyoti, right? Brahmajyoti is in between. Brahmajyoti is the effulgence of Krishna. Oh. And that separates the Vaikunta from the material world. You can't call it separate, but that is in between. Okay. Brahmajyoti effulgence is where the jnanis want to go and say. That is in Ishopanishad they say, Hiranmayena patrena satyasya pilitam mukam tashvan pushan apabrinyu satya dharmaya drushtaye. That means what? Hiranmayena patrena, this golden effulgence, right? Satya pilitam mukam. It's covering your face. I can't see your face because it's very bright. Oh. Like the cloud is coming. என்ன சொல்வீங்க? சூரிய நமஸ்காரம் அப்படி. ஐயோ கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். கிளவுட்னா கிளவுட் எதுனா மறைச்சிட்டு இருந்தா கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். அது போன அப்புறம் சொல்வீங்களா? இல்ல வீட்டுல கூட அதே மாதிரி பிலித்த முகம் எடுங்க. ஐ வாண்ட் டு see your face. பூஷன் சாரி, அதனால வந்து சத்ய தர்மாய திருஷ்டையே then I will see your face. பிலித்த முகம் பார்க்கணும்னா நீ அந்த எஃபல்ஜென்ஸை நீ ரிமூவ் பண்ணுன்னு வேண்டாங்க. ஆனா ஞாபகம் என்ன, நான் அந்த பிரம்மஜோதியில இருப்பேன். நம்ம நினைக்கலாம் பிரம்மஜோதினா அங்க கூட நிறைய நானிஸ் இருப்பாங்களே. இல்ல, ரொம்ப ஹியூஜ் ஏரியா. அதனால அட்ராக்ஷன் சான்ஸே இல்ல. அவங்க தூரத்துல இருந்து போர் அடிச்சு திரும்ப வந்துருவாங்க. ஏன் வருவாங்க? ஏன்னா they will feel நம்மளுக்கு வந்து அந்த கனெக்ஷனே கிடைக்கல, எனக்கு போர் அடிக்குது, நான் மறுபடியும் இங்கேயே வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்துருவாங்க. அதுக்கு மேல சில ஞானிகள் பக்தி தான் கிரேட்னு நினைச்சு ரியலைஸ் பண்ணி போறவங்க இருப்பாங்க. பட் சான்சஸ் ஆர் லெஸ். ஆனா அங்க வந்து வைகுண்டம் இருக்கு, ரைட்? வைகுண்டம்ல என்ட்ரி கூட ஈஸி comparatively. ஆனா கோலோகம் impossible. வைகுண்டம் என்ன? there are 5 types of liberation. சாரூப்ய சாலோக்ய சாமிப்ய சாஸ்தி அத்யம் ஏகத்வம் அபியுதா தியாமானான கிருந்ததி வினாமத் சேவானாம் ஜனா. That means what? சாலோக்ய சாமிப்ய சாஸ்தி. All these 5 are in Vaikunta. 4 are in Vaikunta. 5th one is Sayuja, is what we spoke about, Brahmajyoti. The 4 which is Vaikunta involves all other Vishnu tattvas, not demigods. Nashima, Rama, Narayana. Mathaji, you've been to Tirupati kada? Huh? You've been to Tirupati? Yes, Mathaji. Right? How do you pray the God? Govinda we will pray. Okay. But what is your feeling? Feel means what, Mathaji? By the time we think, they ask us to move. Yeah, they will throw us out, right? Yes. 1 second darshan. So it is always with tension and yes, anxiety. There is an anxiety, right? Same. I'm not telling it's because of Tirupati, but I'm just telling, even if you have 1 hour, you will still have that respect for him. But நீங்க கோயில் போறச்ச எப்படி இருக்கீங்க? உட்கார்ந்துட்டு சிரிச்சிட்டு, you understand? Okay. You've been in crowds even in ISKCON. But when you be in ISKCON, அந்த crowdல இருக்கச்சே கூட உங்களுக்கு வந்து feeling of love is more than respect. I'm not telling அது, right? So அங்க வைகுண்டால கும்பிடுறது வந்து regulatory principles ஆனா ஃபார்மலா இப்படிதான் கும்பிடணும், இப்படிதான். இப்ப வந்து அனுமான் வந்து ராமரை கட்டி பிடிப்பாரா? சந்தோஷம் இருக்கும், ஆனாலும் he'll be uncomfortable. Correct. Right? I understand. Ramar wants to hug him. He will also enjoy, but he will not enjoy. ஆவுனா கட்டி பிடிக்கிறதா, half time கட்டி பிடிக்கிறதா, கார்ல காலியே எட்டி ஓடிச்சு, வேணும்ட்டே இல்ல அப்படி சொன்னாதான் கேட்கும் அப்படின்னு. இதெல்லாம் வந்து நடந்திருக்கு. வேணும்ட்டே கூட பண்ணிருப்பாங்க விளையாடுறச்சு, ரைட்? சோ அந்த லெவல் ஆஃப் ரிலேஷன்ஷிப் வந்து அந்த ஸ்வீட்னஸ் cannot be experienced. அந்த ஃபீலிங் வந்து they cannot experience. அந்த ஃபீலிங் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்ன்றதால்தான் பலராம் வந்து அனந்த சேஷாவா நாராயணர் கிட்ட இருந்தாலும், நம்ம மகா விஷ்ணுவா அவரே வந்தாலும், ஹீரோதக்ஷாய் விஷ்ணுலயும் அவர் அனந்த சேஷா ஃபார்ம் எடுத்தா கூட நீங்க பாத்தீங்கன்னா எல்லா ரசாலையும் பலராம் will participate. ஏன்னா ஒரு ரசால இருக்கிற அந்த ஜாய் ஐ ஹாவ் டு அனுபவிச்சுஃபைன்றதால ஒரு ரசாத்திலும் இருப்பாரு, இன்க்ளூடிங்
சாந்தரசா. அவரோட ஜுவல்லரி எல்லாமே சாந்தரசா, அதுவும் சர்வ் பண்ணுவார் அவர். So there is an ultimate feeling, and the Golokam is also in Vaikunta. It is 50 yojanas above the topmost planet in Vaikunta. So, but if when we go to Vaikunta, we are likely to come down to the material planet? No. When you go to Vaikunta, you will not come down. Okay. That is why devotees ask for liberation, because they can go to Vaikunta. From there they can go. It's like they can go to Goloka. But we are pure devotees. We are aiming directly Prema only. We will go there. We will not go through this. We want the shortcut to the longest route. So our whole group will go to Goloka. That is the plan. You should also join. We all are planning to book a place. We found location map and all, and we kept one day. Okay, Mathaji. Thank you. Literally. Thank you. So ஏன்னா அதுதான் நம்மளோட டார்கெட். நீங்களே சொல்லுங்க, உங்களோட க்ளோசஸ்ட் ஃப்ரெண்ட் மாதாஜி ஆபீஸ்ல மீட் பண்றது ப்ரிஃபர் பண்ணுவீங்களா இல்ல வீட்ல போய் தங்குறது ப்ரிஃபர் பண்ணுவீங்களா? வீட்ல பார்க்கதான். ஓகே. ஆபீஸ் கூட உங்களுக்கு பிடிக்கும், 5 மினிட்ஸ் பாப்பீங்க அவன் எப்படி இருக்கான் அப்படின்னு, அந்த ஆசை வரும். ஆனா ஆபீஸ்ல 1 hour மேல இருக்க மாட்டீங்க ஃப்ரெண்ட் கிட்ட. ஆபீஸ் பாய் வருமா, கிளம்பி வீட்ல வாடா, வீட்ல பேசிக்கலாம். Anybody will do that, right? Okay. க்ளோசர் பேச முடியாது, க்ளோசர் பேச முடியாது, அன்பை வெளிப்படுத்த. That freeness will not be there. Exactly. And what we need is freeness இல்ல மாதாஜி. Okay. So நம்ம எல்லாருக்குமே வேண்டியோம். So that is there only in Goloka. That is there only in Goloka. And only with Krishna. That is why Krishna is not having arms and he will not kill. Paritranaya sadhunam vinashaya dushkritam. He is killing, but அவர் வர மாட்டார். வாசுதேவர் கிருஷ்ணா வருவார். அவர் கோபியோட ஜாலியா அங்க என்ஜாய் பண்ணிட்டு. Okay Mataji, got it. ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ நெக்ஸ்ட் வந்து கதை, குட்டி கதை நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் we will read. சோ இப்போ வந்து கதை என்னன்னா கோபா பத்தி கதை. இப்போ கிருஷ்ணர் நினைக்கிறாரு, ஓகே பல்ராம் வந்து அங்க இருந்து நம்மள பார்த்து உஸ்பேத்துறாரு, நம்மளும் போய் இந்த கோபாகளோட சேர்க்கலான்னு. ஆஸ் யூஷுவல் பல்ராம் சொல்வாரு, பாரு கோபிகளா இருந்தாலும் கோபாக்களா இருந்தாலும் கண்டிப்பா காம்ப்ளிகேஷன் தான் வரும். ஏன்னா இவங்க வந்து எல்லாருமே வந்து உன்னை கேள்வி கேட்கிற மூட்ல வருவாங்க. கிருஷ்ணர் கேட்பாரு, கேள்வியே கேட்காத பாஸ்ட் டைம் நான் விளையாட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளோட மதுரால நடந்தது என்ன, அக்ரூரர் கூட்டிட்டு போறாரு, மதுரால கம்சனை அழிச்சிட்டாரு, அந்த கதை நடக்குது. இவரும் அந்த பாஸ்ட் டைம் எனாக்ட் பண்றாரு, அப்படியே லைவா நடக்குது. நடந்து ஒரு நான் சொன்னேன் இல்லையா, ஒரு முகூர்த்தம் 40 to 50 minutes முடிஞ்சு வராரு. நினைக்கிறாரு, ஆஹா இப்ப வந்து கோபாஸ்க்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு. எல்லாம் கோபாவும் எப்படி பாக்குறாங்க கிருஷ்ணரை, நீங்க சொல்லுங்க எப்படி ரியாக்ஷன் இருக்கும் கிருஷ்ணர் கிட்ட? இவ்வளவு கிரேட், இவரு இவ்வளவு பெரிய வேலையை செஞ்சிருக்காரு அப்படின்னு அவரே அவர் மேல ஆச்சரியமா இருக்கும். அப்படிதானே இருக்கும். அப்படிதான் கிருஷ்ணரும் நினைச்சு லான்ச் ஆறாரு. ஆனா பொறாமையா இருக்கும். அங்கதான் பொறாமை இல்லையா மாதாஜி, நம்மளுக்கு இருக்கிற குவாலிட்டி. பொறாமை எல்லாம் பாட மாட்டாங்க, செம்ம கோமா நின்றுட்டு இருக்காங்க எல்லாரும். இப்படி கிருஷ்ணர் நினைக்கிறாரு, என்னடா கோபிகள் கிட்டயும் பிரச்சனை, பல்ராம் கிட்டயும் பல்ராம் கிட்ட ஆஸ் யூஷுவல் கேட்கிறாரு என்னன்னு. பல்ராம் சொல்றது, அங்க ஒரு பிரச்சனை, அதாவது நீ மஸ்கா போட்டு மேனேஜ் பண்ண முடியும், இங்க இருக்கிற பிரச்சனை நீ என்ன போட்டு மேனேஜ் பண்றியோ நீயே பண்ணிக்கோ அப்படின்னு. அப்புறம் கேட்கிறேன், ஏன் என்ன பிரிச்சு பேசுற, நீயும் இதுல இன்வால்வ்டு தானே, நீயும் அக்ரூரரோட வந்த அப்படின்னு. பல்ராம் சொல்றாரு, ஃபுல் கதையை கேளு, எல்லாமே இவங்க சைகையில தான், ஃபுல் கதையை கேளு, அதுக்கப்புறம் பாக்கலாம் அப்படின்னு. கிருஷ்ணர், சரி இவன் எங்க வந்தாலும் என்ன மாட்டிதான் விட போறான் என்னோட அண்ணா அப்படின்னு நினைச்சிட்டு சிரிச்சுட்டே போறாரு. என்ன விஷயம்னா, எனக்கு ஒரு விஷயம் தெரியணும், எப்பவும் நம்ம டெய்லி குஸ்தி சண்டை போடுவோம் இல்லையா? கிருஷ்ணர், ஆமா. அப்ப வந்து எவ்ரி டைம் நீ அவுட் ஆவியா இல்லையா? ஆமா. இப்ப எப்படி வின் அப்படின்னு. கிருஷ்ணர், இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்? பாரு கம்சர் எவ்வளவு பவர்ஃபுல், இங்க எங்க கூட்ட எல்லாம் நீ அவுட் ஆயிட்ட, அங்க போய் வின் ஆன, இதுல எது உண்மை? அது உண்மையா இல்ல இது உண்மையா இல்ல எங்க? கிருஷ்ணர் சொல்றாரு, இதுல என்ன, ஏன் ஏமாத்த போறேன், உங்களை எல்லாம் நான் ஏமாத்துவேனா, நீங்க எல்லாம் கிரேட் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒரு நாளும் என்ன ஆகுதுன்ற கதை சொல்றேன், அப்புறமா உங்களுக்கு இது புரியும். டெய்லி வந்து குத்துசாடை நடக்கும், பல்ராம் வந்து வின் ஆடுவாரு. சோ பல்ராம் கிட்ட வச்சுக்க மாட்டாங்க. கிருஷ்ணர் கிட்ட போறச்சே கிருஷ்ணர் வந்து ரொம்ப லைட்டா எல்லாம் வின் ஆக மாட்டாரு, அப்படியே வின் ஆற ஸ்டேஜ்ல வந்துதான் அவுட் ஆவார். அப்படி ஓகே அப்படியெல்லாம் இல்ல, இந்த அப்படியே அவங்களே வந்து நிஜமா அச்சீவ் பண்ண ஃபீலிங் கொடுத்துருவாரு. இப்ப உங்களுக்கு என்ன ஃபீலிங்னா, கம்சர் கிட்ட நிக்க கூட முடியாது, அப்படி இருக்கிற கம்சரை இவர் ஒரு பஞ்ச் கொடுத்து காலி ஆக்கிட்டார். அப்ப நம்ம கிட்ட எப்படி இவர் அவுட் ஆறாருன்றது இவங்களுக்கு சந்தேகம் ரொம்ப டீப். அப்பனா இத்தனை நாள் கிருஷ்ணர் பண்றது நம்மள முட்டாளா? எது உண்மை? கிருஷ்ணர் நினைக்கிறாரு, ஐயோ இங்க போனாலும் பாலிடிக்ஸ், அங்க போனாலும் பாலிடிக்ஸ். கிருஷ்ணர் சொல்றாரு, அதெல்லாம் இல்ல, உண்மையா பாத்தீங்கன்னா நான் அவுட் ஆனது நிச்சயம். இதுல என்ன குழப்பம், எனக்கு ரொம்ப சிம்பிள் மேட்டர். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நீங்க வந்து உங்ககிட்ட நான் அவுட் ஆயிட்டேன், அங்க வந்து நான் வின் ஆயிட்டேன் அப்படின்னு. அப்பனா நாங்க வந்து உன்னை விட பவர்ஃபுல்,
கரெக்ட் தானே கிருஷ்ணர் ஆமா அப்படின்றாரு. கம்சர் வந்து உன்னை விட வீக்கு கரெக்டா ஆமா அப்படின்றாரு. உனக்கு என்ன தெரியுது கிருஷ்ணா அப்படின்றாரு. கிருஷ்ணர் இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா நீங்க எல்லாம் கம்சலை விட பவர்ஃபுல் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே 4-5 பேர் சந்தோஷப்பட்டுறாரு. அதுல சந்தோஷப்பட்ட முதல் ஆள் யாருன்னா மதுமங்கல். மதுமங்கல் வந்து இங்க இருந்து 4 அடி போ அப்படின்னா அவர் 40 நிமிஷம் எடுப்பாரு. அவ்வளவு குண்டு. யாருவாங்களா மதுமங்கலை விட கம்சரை விட இல்ல. மதுமங்கல் வந்து கம்சர், அதுவும் பிராமின் பையன், நம்பவே மாட்டாங்க. ரைட். அங்க சில சந்தோஷப்படுற ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, சில புத்திசாலி ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க. அவங்க வந்து கிருஷ்ணரை பார்த்து சொல்றாரு, இது வந்து பிராக்டிக்கலா சொல்லு கிருஷ்ணா, எப்படி முடியும், மதுமங்கல் எல்லாம் நடக்கவே முடியாது அப்படின்னு. கிருஷ்ணர் சொல்றாரு, உங்களுக்கு சந்தேகம் தானே, இப்பதான் நான் ஃப்ரெஷ்ஷா சண்டை போட்டு வந்திருக்கேன், நீங்க எல்லாம் வாங்க மறுபடியும் நம்ம ஒரு ரவுண்ட் வைக்கலாம் அப்படின்னு. இவங்க எல்லாம் சொல்றாங்க, பல்ராம் தாவு நீதான் ஜட்ஜ். பல்ராமுக்கு டென்ஷன், ஐயோ நம்மள ஹாட் சிச்சுவேஷன்ல வச்சிருக்காங்க. ஏன்னா அவருக்கு வந்து கிருஷ்ணரையும் சப்போர்ட் பண்ணும், இவங்களையும் சப்போர்ட் பண்ணும். ரைட். கோபிகள் கிட்டயே அவர் வந்து கிருஷ்ணர் என்ன நினைக்கிறாரு, கோபிகள் கிட்ட நடுவுல மாட்டி விட்டு எஸ்கேப் ஆயிட்டாரு, நம்மனா இங்க மாட்டி விடலாம் அப்படின்னு. இங்கதான் ஜட்ஜி, இதான் ஆதிகுரு. ரைட் அப்படின்னு. அப்ப வந்து கஷ்டப்படுற மாதிரி ஜஸ்ட்ல அவுட் ஆறாரு. என்னடா அப்படின்னு கண்ணால கேட்கிறாரு பல்ராம் கிட்ட. பல்ராம் நீங்க சொல்லுங்க, கிருஷ்ணர் மோர் பவர்ஃபுல்லா இல்ல நாங்க மோர் பவர்ஃபுல்லா அப்படின்னு. அவங்க கிருஷ்ணர் இவர் சொல்றாரு, இப்போதான் ஜட்மெண்ட் நான் சொல்லவே வேணாலே கண்ணெதிரிலே தெரியுது, இட் வாஸ் அ வெரி க்ளோஸ் டை. ஆனா கிருஷ்ணருக்கு நீங்க தான் வின்னானீங்க, நீங்க தான் பவர்ஃபுல். அப்ப நாங்கெல்லாம் போய் கம்சரோட சண்டை போட்டோம்னா கம்சர் அவுட் ஆயிடுவாரா? பல்ராம் சொல்றாரு, கண்டிப்பா. அண்ட் கிருஷ்ணரோட எடுத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து நீங்க எடுத்தீங்கன்னா நீங்க எல்லாம் தான் பவர்ஃபுல். இப்ப பல்ராம் போய் சொல்றாரா, கிருஷ்ணர் போய் சொல்றாரா, இல்ல இவங்க எல்லாருமே முட்டாள் பண்றாங்களா டிவோட்டிஸ? நீங்க சொல்லுங்க ஆன்சர். யாருமே பொய் சொல்லல மாதாஜி. பல்ராம் போய் சொல்ல மாட்டாரு. கிருஷ்ணர் கூட இருந்தா வெற்றிதான் அப்படிங்கிறது. எல்லாரும் யாரா இருந்தாலும் கிருஷ்ணர் கூட இருந்தாருன்னா பட் இவங்க சண்டை போடுறாங்க கிருஷ்ணருக்கு ஆப்போசிட் சைட்ல தானே. ஆனா ஆப்போசிட் சைடு மாதிரி தெரியுதே தவிர ஆப்போசிட் சைடு இல்ல. சோ இது இல்ல. இப்போ நிறைய நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு குழந்தையோட வின் ஆரச்சு யாரோட விக்டரி யாருது? குழந்தை வின்னாலும் நம்ம விக்டரி. கரெக்டா? இப்போ எந்த அம்மாவும் 90 மார்க் வந்தா குழந்தை 92 மார்க் வந்துச்சுன்னா என்ன சொல்லுவாங்க அம்மா? ஐயோ என்னை விட ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு ஏதாவது ஃபீல் பண்ணுவாங்களா? இல்ல அப்பாவே எடுத்துக்கோங்க, அச்சோ மோர் மார்க்ஸான்னு கோவப்பட மாட்டாங்க. என்னோட குழந்தை அது சந்தோஷப்படுவாங்க. அதே மாதிரி கிருஷ்ணரோட விக்டரி அவர் எங்க பாக்குறாருன்னா அந்த டிவோட்டிஸ்ல. சோ அவர் வந்து அந்த டிவோட்டியோட ஃபைட் பண்றச்சே அவரோட பவர் வந்து அந்த டிவோட்டியோட பவர் இன்னும் ஏறுது ஆட்டோமேட்டிக்கா. இதுக்கு அர்த்தம் கிருஷ்ணர் லோன் இல்ல, அவருக்கு வந்து என்னன்னா அந்த பாவம் மாறுது. ரைட். இப்போ நம்மளே எடுத்துக்கோங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸோட சண்டை போடுறச்சே ஃபோர்ஸ் குறையும். நம்ம வேணும்ட்டே குறைச்சோன்னு இல்ல, நம்ம ஃபுல் ஃபோர்ஸ் போட்டாலும் நம்மளுக்கு வராது. இதுவே ஒரு திருடன் வச்சுக்கோங்க, போட்டு குடுக்குற ஒரு டொங்கு எப்படி வந்துருங்களா? பிரேமாவதி சொன்னாங்களா அன்னைக்கு, நான் பிளான் போட்டேன், எங்க இருந்து அந்த ஃபோர்ஸ் வந்துச்சுன்னே தெரியாது. யாரா இருந்தாலும், பிரபுவா இருந்தாலும் சரி, மாதாஜியா இருந்தாலும் சரி. ஏன் அப்படி மாறுது? ஃபுல் ஃபோர்ஸ்ல அடிச்சா கூட இந்த ஃபோர்ஸ்க்கும் அந்த ஃபோர்ஸும் நம்ம வந்து ஆக்டிங் பண்ணல, ஜென்யூனா பண்ணாலே. அதுதான் அவர் சொல்றாரு. சோ பல்ராம் வந்து ஆதிகுரு அவர் என்ன கன்க்ளூட் பண்றாருன்னா, 2 விஷயத்துலயுமே அவர் சின்சியரா தான் ஃபைட் பண்றாரு. இதுல விட்டுற மாதிரி இருக்கு, பட் ஆக்சுவலா பார்த்தா டிவோட்டிஸ்க்கு வந்து அவர் அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு. அந்த பவரே இவர் தான் கொடுக்குறாரு. சோ இவர் அவுட் பண்ற பவரும் அவர் கொடுத்ததால இஸ் அ ஹெட் ஆஃப் தெம் அப்படின்னு சொல்லி கன்க்ளூட் ஆகுது. சோ அப்பதான் என்னன்னா, இங்கலும் சரி அங்கேயும் சரி இந்த பாவங்கள்ல இந்த பாஸ்ட் டைம்ஸ் ஆயிட்டே தான் இருக்கும், எங்கேயுமே நிக்காது. அங்க நடக்காத பாஸ்ட் டைம்ஸ் இல்லது இங்கேயும் நடக்குது, இங்க நடக்கிற பாஸ்ட் டைம்ஸ் அங்க நடக்காது, வேற வேற நடக்கிறதாலதான் அங்க இருக்கிற டிவோட்டிஸ் நான் இங்க பாஸ்ட் டைம்ஸ்ல இருக்கணும் ஆசைப்பட்டு இங்க வந்திருக்காங்க. சரிங்களா? இதோட இந்த கதை முடிஞ்சிச்சு. ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் இருக்கலாம் போல எப்பதான் போவோம் இதெல்லாம்? நான் சொல்ற கதையே இப்படி இருக்குன்னா அங்க கோலோகத்துல நீங்க பாக்குற கதை எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. இதேதான் நீங்க பார்த்து பார்த்து என்ஜாய் பண்ண போறீங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நல்லா இருந்தது. ஓகே, நேத்து ஸ்லோகம் சொல்லாதவங்க உண்டு, இன்னைக்கு ஸ்லோகம் சொல்லலாம். நான் ஸ்கிரீன் ஷேர் பண்ண போறேன். நேத்துமே சொல்லல அப்படின்னா, யாதி வைஷ்ணவ அபராதா உதேஹாதி மாதா உபாதேவா சிந்தே தாரா சுகியாய பாதா. நேத்து யார் சொல்லல? நாங்கெல்லாம் சொல்லல. சரி, யார் சொல்லலையோ அவங்க ஒண்டி சொல்லுங்க. 2-3 பேர் ஸ்டாப் பண்ணிடலாம், ஏன்னா தனேஸ்வரி மேம் வந்துருவாங்க இப்போ. யாதி வைஷ்ணவ அபராதா உதேஹாதி மாதா உபாதேவா சிந்தா தாரா சுகியாய பாத்தா. கண்ணு தெரியல. ஹரே கிருஷ்ணா. முடிச்சிட்டு தான் கண்ணு தெரியல.
நாங்க பெருசா படிச்சு முடிச்சிட்டீங்க. ரொம்ப I know. சின்னதா அதான் கிருஷ்ணா பிரபு நீங்க. இப்ப பாருங்க எவ்வளவு இப்ப நல்லா பெருசா தெரியும். இப்ப படிக்க யாதி வைஷ்ணவ அபராதா உதேகதி மாதா உபாதவா சிந்தா தாரா சுத்தியா பாத்தா. ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி நேத்து நீங்க படிச்சீங்க, வெயிட் பண்ணுங்க. படிக்காதவங்க படிக்கிறோம். அடிக்காத யாதி வைஷ்ணவ அபராதா உதேஹாதி மாதா உபாதேவா சிந்தே தாரா சுகியாய பாதா. ஹரே கிருஷ்ணா பிரபு. நீங்க உங்க ஷோல்டர்ல நீங்களே தட்டிக்கலாம். என் ஷோல்டர்ல தட்டிக்கிறேன். சூப்பர் கிருஷ்ணா பிரபு. வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் பாடவா? பாடுங்க மாதாஜி. யதி வைஷ்ணவ அபராதா உபேஹதி மாதா உபதேவா சிந்தே தாரா சுகியா பாதா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது இல்லன்னா நிறுத்திடுவேன். யாதி வைஷ்ணவ அபராதா உதேஹாதி மாதா आप आते वा छिंदे तारा सुखी यया भाता. हरे कृष्णा. हरे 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 कृष्णा. वेरी नाइस. ओके எல்லாரும் ஒரு தடவை பாடிடலாம். நான் ஃபர்ஸ்ட் லைன் பாடுறேன். யாதி வைஷ்ணவ அபராதா உதேஹாதி மாதா. எல்லாரும் யாதி வைஷ்ணவ அபராதா உதேஹாதி மாதா உபாதேவா சிந்தே தாரா சுகியாய பாயதா. உபாதேவா சிந்தே தாரா சுகியாய பாதா. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் சூப்பர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி one request. மாதாஜி one request. Yes. Presentation பார்த்துட்டு உங்க கமெண்ட் I am expecting ஒரு valuable comments மாதாஜி. Yes Prabhu, please go ahead. இந்த பிரசன்டேஷன் பண்ண இல்லையா நானு, அது உங்கள்ட்ட இருக்கு. Yes Prabhu, என்ன ப்ராப்ளம் சொல்றோம் டோட்டலி. இந்த அத நான் சொன்னேன், தனேஸ்வரி மேம் கூட சொன்னாங்க, எங்களுக்கு வந்து இந்த சண்டே we have our final exams. ஓகே மாதாஜி. அவர் பக்தி சாஸ்திரி ஃபைனல் மாடியூல். அதனால இப்பதான் நாங்க கண்டு எல்லாம் புடிச்சு ஏதோ பண்ணிட்டு இருக்கோம். அதனாலதான் பார்க்க முடியல. டோட்டலி டைட் ஆபீஸ். சாரி, அதான் லாஸ்ட் வீக் சொன்னேன். பட் கண்டிப்பா நான் வந்து கமிங் வீக் பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்றேன். I will not miss a single. Okay, I'm also interested. Okay, I will rectify myself. That's fine. No, not for rectifying. Please, I apologize because நிஜமாவே it was too much to the thing. ஆனா கண்டிப்பா இது முடிச்சிட்டு மண்டே டியூஸ்டேல கண்டிப்பா பார்த்துட்டு I will update. Thank you. நல்ல எக்ஸாம் எழுதிட்டு அப்புறம் ஃப்ரீயா பாருங்க மாதாஜி. ஆமா அதான். டைம் இல்ல மாதாஜி, வீடு அது அதான். நல்லா படிங்க மாதாஜி. வெரி நைஸ். தேங்க் யூ வச்சலா மாதாஜி. இதெல்லாம் நிஜமா இருக்கிற கதைகள், கோலோகத்தின் கதைகள். பரீட்சை இருக்கிற வரைக்கும் வேற எதையும் நினைக்க கூடாது. Best wishes மாதாஜி. Best wishes. Thank you Prabhu. Hare Krishna. Hare Krishna. என்னைக்கு மாதாஜி தனேஸ்வரி மேம் கிட்ட கேட்ட எந்த ஸ்லோகா படிக்கணும் கொஞ்சம் அப்டேட் பண்ணுங்கன்னு காலையில இன்டரப்ட் பண்ணி கிளாஸ்ல கேட்டது அதான். ஏன்னா அதுக்கப்புறம் பண்ண மாட்டோம் பேச்சு. காலையிலேயே எக்ஸாம் சண்டே நாளான் சண்டே. ஆல் தி வெரி பெஸ்ட் மாதாஜி. ஆல் தி பெஸ்ட் மாதாஜி. நல்லா படிங்க மாதாஜி. ஹரே so much. Hare Krishna. சூப்பரா எழுதிருக்கீங்க மாதாஜி. படிக்கணும். அவளே நமக்கு ஹெல்ப் பண்றாளா? எங்களுக்கே கான்ஃபிடன்ட் இருக்கும்போது உங்களுக்கு இருக்காதா? கிருஷ்ணா வித் யூ மாதாஜி. அட்வைஸ் பண்றது ரொம்ப ஈஸி பிரபு. நம்ம ஃபாலோ மாதாஜி. கிருஷ்ணா வித் யூ மாதாஜி. ஆல் தி பெஸ்ட் மாதாஜி. Thank you so much. Hare Krishna. மாதாஜி. ஆல் தி பெஸ்ட் மாதாஜி. விஷ் யூ ஆல் தி பெஸ்ட். Thank you so much. Hare Krishna. ராதிகா மாதாஜி எக்ஸ்பர்ட்டா இருப்பா. பெரிய லைப்ரரி லைப்ரரியில எக்ஸாம் எழுதுறது கஷ்டம் பிரபு. கிளாஸ் எடுக்கிறது ஈஸி. ஏன்னா லைப்ரரியில எந்த லைப்ரரி எழுதணும்னு தெரியாது. என்சைக்ளோபீடியா. அதான் எந்த புக்ல என்ன இருக்குன்னு தெரியலையே, அதுதானே எழுதணும். நம்ம ஜெனரலா கதை சொல்ல முடியாது. பிரேமா மாதாஜி என்ன சொல்லுங்க, அவங்க காலையில இருந்து சாயக்கால வரை புக்க படிட்டே இருப்பாங்க. யார்? தனேஸ்வரி மாதாஜி. யாரு? பிரேமா மாதாஜி. பிரேமா மாதாஜி வந்து புக் எல்லாம் ரெஃபர் பண்ண மாட்டாங்க. அவங்க எழுதின நோட்ஸ் தான் ரெஃபர் பண்ணுவாங்க. ஃபுல்லா புரட்டிட்டே இருப்பாங்க மாதாஜி. அன்னைக்கு அவர் நான் வராதுக்காக சொல்றாரு மாதாஜி. அன்னைக்கு எங்க வீட்ல கெஸ்ட் மாதாஜி. கிருஷ்ணர் வந்து பிரேமா மாதாஜி சொல்லுவாங்க, இங்க இருக்கிற யாராவது ஒருத்தரை நான் கூட்டிட்டு வரணும், யாரை கூட்டிட்டு வரணும்னா பிரேமா மாதாஜி சொல்லுவாங்க, ஆளெல்லாம் விடுங்க கிருஷ்ணா பிரபு. கிருஷ்ணா எனக்கு இந்த புக் எல்லாம் எழுதியிருக்கேன், அதெல்லாம் எடுத்துட்டு வந்து கரெக்டா பிரேமா மாதாஜி? அங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க எனக்கு. நோட் புக்ஸ் எத்தனை இருக்கும் மாதாஜி? நோட் தான் சொல்றேன். ஆமாமா, புக் எல்லாம் கொஞ்சம் எனக்கு அங்க அனுப்பிச்சிடுங்க அப்படின்னு.
அதை வச்சு ஒரு லைப்ரரி ஓபன் பண்ணிடுவார் நித்யானந்த பிரபுவும் ஆதி குரு பாலராமும். பிரேமா எப்படி அவ்வளவு வேகமா சென்டர் எழுதுவாங்க அப்படின்னு தெரியல. யாருக்கு தெரியும் என்ன அங்க என்ன கூத்தெல்லாம் நடக்குதோ. போனாதான் தெரியும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி, நான் என் பண்ற மீட்டிங். எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா ஜெய தர்ணீஸ்வரி மாதாஜி வந்திருக்காங்க. யாரு பக்த பிருந்தா. எஸ் பிரபு வந்துட்டாங்களா? யாரு? மாதாஜி முன்னாடி வந்து இதுல ஓ வெயிட்டிங் சாரி மேம், தனிஸ்ரீ மேம் வந்துட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஐ லாக் அவுட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Hare ஹரே Krishna. கிருஷ்ண மாதாஜி. ஹரே Hare கிருஷ்ண. Krishna. மேம் ஹோஸ்ட் ஆகுது. Yes, level 2 students எல்லாம் அப்படியே please retain here only. For 5 minutes break வேணா கொடுக்குறேன். But you can be there. மேம் ஆல்ரெடி 10 நிமிஷம் பிரேக் எடுத்தாச்சு மேம். நாங்க கதை தான். சரி, ஓகே, no issues. ஹரே Level கிருஷ்ணா. 2 students யாரோ அவங்க எல்லாம்